Everyone, good evening. It's Thamizharasan here. Good. I'm ready for my live. Once again, very good evening, everyone. Today, it's going to be just an open agenda. I don't have any particular agenda what I'm going to speak. As usual, I'm doing live from two different pages. One is from my profile. Another one is from one of the famous event-related Facebook group, which is called as Chennai Emcees. At this moment, I would like to give a credit and I would like to show my gratitude to one important person who is MC Ravi Kishore. He is the one who started this Chennai MC's group and it's doing fabulous, I would say. Almost like we have more than 3,000 members in the group. I don't know if everyone is related to event industry, but at least I mean, there are more than 3,000 members in the group. Within a year, I could see such a growth. So to be very honest, I would say I envy that group. It's one of the fast growing, growing groups I've seen. And Ravi, thank you for starting this group. And my humble request would be, please make use of this group. Please start using the group in a right way so that a lot of people get benefited. And being an admin, you also get benefited. So this request is for MC Ravi Kishore, who started the group Chennai MCs. They're one of the groups where I'm doing this live. So as usual, a small intro about me. I'm Thamizharasan, event anchor, MC trainer, and founder of Chennai Event MCs and MC Management Company. Along with MC Nandhini, I started this company, and my very good friend Sumana, she's helping us to grow our company to next level. With all the support from the co-MCs, with promoters, with other event managers, decorators, and every other event professionals, my company is growing. I'm happy about that. I'm proud to say that. And thank you everyone for the support. Okay, oh my God, I didn't expect this. Nandhini, I would like to ask you a question. Can I start? As I said, today is going to be open hour. But I didn't expect such thing from Nandhini or any of my team members. But anyway, yes, Nandhini, you can ask a question. And I usually don't interact much during my life because இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை கொட்டிடணும் அப்படின்றத ஒரு பத பதப்பிலேயே வந்து அப்படியே கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குற பழக்கம் கிடையாது. ஜஸ்ட் லைக் தேட் பாத்துட்டு ஓகே அப்புறமா ரிப்ளை பண்ணேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு லைக் மட்டும் போட்டுற பழக்கம். இம்பார்ட்டன்ட் கமெண்ட்ஸ்க்கு ஐ ஹவ் பீன் ரிப்ளைங்க. அதான் பட் டுடே ஐ வாண்டட் டு கீப் இட் ஓபன் அஜெண்டா. ஏன்னா ஒரு 8 days லைவ் முடிஞ்சிச்சு. ஓகே நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, ஓகே லைவ் வந்து கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருலாம் கேட்டா, மோர் தென் தி ட்ரைனர்ஸ் ஆர் மை ட்ரைனிங் இன்ஸ்பிரேஷன்ஸ், இது மாதிரி ஒரு ஓபன் அஜெண்டா லைவ் பாத்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷன் தட் கேன் ஐ கேன் சே இட் இன் நெகட்டிவ் கான்டெக்ஸ்ட் ஆல்சோ. என்ன அப்படின்னா, சில நேரத்தில் நான் லைக் ஆஸ் ஐ செட் தேர் ஆர் லாட் ஆஃப் தி லைவ் ஸ்ட்ரீமிங் ஆப் ஃபேம் அப்படின்ட்டு இருந்தது, பெரிஸ்கோப் இருந்தது, அண்ட் லாட் மோர் லைவ் ஸ்ட்ரீமிங் ஆப். நான் நைட் டைம் இது மாதிரி 11 o'clock 12 o'clock நான் உட்காந்து பார்த்தேன் அப்படின்னா, யாராவது கேர்ள் பேசிட்டு இருப்பாங்க, மோர் தென் 1,000-2,000 வியூவர்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன பேசுறாங்க பார்த்தா அப்படியே படுத்துருப்பாங்க. அவங்க பேசுறதுக்கு ஏதாவது சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. பாத்தீங்கன்னா நானும் சரி பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு 2-3 minutes பார்த்தா இதே இதுதான் அப்படியே இருக்கும், அப்படியேதான் இருப்பாங்க. பாத்தீங்கன்னா வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், 700, 800, 900. அப்ப நினைச்சு நம்ம இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு தெரிஞ்சு. பட் தெர் இஸ் ஆல்வேஸ் ஜென்டர் டிஃபரன்ஸ், ஃபீமேல் பண்றதுக்கும் மேல் பண்றதுக்கும். பட் ஐ வாண்ட் டு ரெவல்யூஷனைஸ், நம்மளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது பண்ணி வித்தியாசமா பண்ணி வி ஷுட் கெட் மோர் டார்கெட் ஆடியன்ஸ் அப்படின்றதுல இன்னைக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஓகே ஓபன் அஜெண்டா மாதிரி க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்களா இல்லையான்னு தெரியாது. யூஸ்வலி வென் ஐ ஹேவ் ஓபன் அஜெண்டா திஸ் இஸ் தட் வாட் ஐ டு, வென் நோ ஒன் ஆஸ்க் க்வெஸ்சன் தென் ஐ வில் ஹேவ் எ பேக்கப் டாபிக் விச் ஐ கேன் ஸ்பீக். இன்னைக்கு அந்த பேக்கப் டாபிக் கூட நான் எடுக்கல. ஐ கேம் டோட்லி பிளாங்க். ஓகே நம்ம வந்து போவோம், ஃப்ளோல போவோம், எதுவும் க்வெஸ்சன்ஸ் வரலன்னா வில் ஸ்டார்ட். நந்தினி ஏதோ க்வெஸ்சன் கேட்கறேன்னு சொல்லிருக்கீங்க, கேட்டீங்கன்னா ஐ திங்க் டாபிக் ஆரம்பிச்சிடலாம். Sheikh Rafiq, hi bro, you remember me? Yes Sheikh, absolutely I remember you. Thank you for joining the live and I'm happy that a lot of people are joining. Nandhini on the Chennai MCs group on the comment potturanga. And I would say as usual in the world na adhigam use pandranaala naanum seri Nandhini seri and naanga use pandra sila words vaagi neenga nariya unmaigala potu break panna porren. Maybe neenga edha questions kettingna like na use pandra nariya words paadina like so appra as usual nam adhile sonna maadhiri இதெல்லாம் ஐ வுட் சே ஒன் ஆஃப் தி நெகட்டிவ்ஸ் அண்ட் வி ஆர் ஒர்க்கிங் ஆன் தட் டு ஓவர் கம். பட் இதை பார்த்தீங்க அப்படின்னா இது எங்களுக்கு மட்டும் இந்த ப்ராப்ளம் கிடையாது, நிறைய பேர் நீங்க டிவி ஆங்கர்ஸ் எடுத்துக்கலாம், எம்சிஸ் எடுத்துக்கலாம், நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. பட் அதை அவங்க கான்சியஸாக வந்து சால்வ் பண்ண நினைக்கிறதுல இல்லை அது ஒரு அது ஓவரால் எக்லெக்டிக்காக நீங்கள் அந்த ஈவெண்ட்டை பார்க்கும்போது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஸோ நான் ஓப்பனாக போட்டு உடைக்கிறேன்னா இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு. எவ்ரி ஒன் நீட் டு ஒர்க் ஆன் தட் அண்ட் வி ஆர் ஆல்சோ ஒர்க்கிங் ஆன் தட். தோ அது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் கொடுக்காது. நான் எத்தனை தடவை ஷோ யூஸ் பண்ண, எத்தனை தடவை லைஃப் யூஸ் பண்ணது வந்து பெரிய இம்பாக்ட் என்னோட குவாலிட்டியில் அஃபெக்ட் ஆகாது. குட்டி குட்டி மிஸ்டேக்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணும், அதுதான் நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். அது அதனால தான் ஐ ஆல்வேஸ் டெல் நந்தினி ஐ ஆல்சோ ஐ ஸ்டார்ட் ஒர்க்கிங் ஆன் தட். ஐ ஹவ் மெனி திங்ஸ் டு ஆஸ்க் கார்த்திக் திவாரி. மை காட், ஐ தமிழ் பி மெட் டியூரிங் போகோ இஃப் யூ ரிமெம்பர். எஸ் கார்த்திக், போகோ ஒன் ஆஃப் தி மோஸ்ட் மெமரபிள் மூமெண்ட்ஸ் இன் மை லைஃப், வேர் எவ்ரிடே ஐ யூஸ் டு
handle around 500, 600 school students, and even to the maximum 8 days, I handled around 2,000 school students, which was none other than my own school where I studied, Vivekananda Vidyalaya Tiruchu. Fine, said great going, MC Thamizharasan. Thank you, Fine. You are one of the inspirations for me. You are one of the great motivators for me, though we are not working together on a lot of projects. And in one of my projects, you were the pioneer who gave me the opportunity. I would like to give the credit to you at this moment, and to Fine and also those who are saying this. Yes, that's none other than OBT, outbound training. Today, I established myself as an outbound trainer. I would say Fahim was the first person who gave me that opportunity. And there is another credit for Fahim. Let's meet for a coffee. This statement which has got materialized, this happened only with Fahim, I would say. Thanks, mate. Yes, Fahim is watching that. So I should give him more credit now. Yes, Fahim, I'm going to share our experience here. With your permission, I go, and I'm sure you will not deny that. Fahim found me in LinkedIn. I used to get a lot of reference from Facebook, but he's the first person who contacted me through LinkedIn, and he said that he has a couple of projects and he would like to meet me. Then we fixed a fine day, and we met at coffee day, Mokapay Vista. It was just 15 minutes to 30 minutes meet, and he discussed three projects with me. He gave three options, one collaborating with himself, and two other projects where I openly said, told him that I would be able to join with him in one of the projects. And then then after a week, he called me when myself and Nandhini was an event in Phoenix, forum work. He called me and he asked me, in Tamil, there is a project I would like you to do. But when he said the project, I was little threatened or lighter by on this. He said that is the first project for his company which he has started. It's going to be a very important project for him. Adho yanaka the project in OBT, outbound training concept, I said. I told him, Fahim, I yanaka lighter by mark. Either way, bread and butter, I do the regular up on trainers, I'll refer to it. I gave the contact number. But again, in 10 minutes, he called me and said that I wanted you to do a budget constraint. I cannot go with established trainer at this moment. Nama pannu, I will guide him sooner. Then after a week, again we met. Met pannu, bayangar shakar ka, rakhlo plan pannu chadar. He had a skeleton view of that event. Padakma rakhlo pannu mozhi, they will discuss with me, yenna da anna plan prepare pannu chukkanga. But when I went for a meet within the next week, he had a complete view of how the event is going to be. Adha paath onni, yenna confidence on that. See, yenna kena all I need to do is just enoda konja concepts ulla fit in money, I need to execute it. That's how it happened. And one beauty thing is, and one critical thing was, during the event he was not in station. He said that he's going to Mecca, and he gave me an assistant who would be helping me, Arish Narayanan. So successful on the event mudinjathu Pollachi, the Pollachi Tiger Reserve. So I would like to give a great credit to Fahim, who helped me kickstart my OBT outbound training. Thank you so much, Fahim, at this moment. Good. Now, Nandhini, what are the three important things an MC must possess? You have a complex question, Nandhini. You need to ask this question to all others before answering this question. Okay, that's fantastic. So let's throw the ball on others. Good. Sheikh Kapi, we done four or more events in Phoenix Mall. It's very good experience in my career. You are a good person. Okay, thank you. I accept that, Sheikh Kapi. Fahim said, you remember it so much. Yes, Fahim, I don't remember. I don't easily forget a lot of memorable moments in my life. You're always welcome. Thank you. Okay, Nandhini, your question, it's not for me actually. For every others, you can answer this question in which of the page you're watching. If it's in my profile or if it's in Chennai MC's page, I mean Chennai MC's group. What are the three important qualities an MC event anchor should possess? Honestly, Nandhini, I'm going to answer that. I don't know. And the 1 minute lag, I'm going to video, but let's see if someone else is answering this question. Again, let me repeat. The three important qualities an event anchor or a media person should possess. Maybe we can restrict to event anchor or the trainer, similar industry. So if someone knows the answer, someone wants to share their opinion, most welcome, please do share it here. In the topic, as part of 21-day Facebook Live Challenge, what myself, Nandhini, and my mentor, Dr. Maharaj, have been doing this. Today is the 9th day, successful 9th day, almost. We are very happy, 33-35% tandi do. Another 2 days we are going to jump half well. Another one, open topic. So, if you have questions, I would like to answer. That will also help me to reduce my rate of speech. Na inga irukku or content pesana apdiye gada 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 pesuva. So iniki rate of speech um koraikka pora, pesra content um koraikka pora. Like, it's going to be more interactive session where you can ask questions. I would answer, and others can also share your opinion. If someone asks a question, others can also share it. So in the meantime, someone answers this question. What Nandhini has, someone asked a question. Karthik Tiwari, you said you have a lot of questions. You can shoot in case. But a question I have, Padikama Vittadana, please remind me. You tell me to scroll up because my profile, I am seeing it on mobile. Another question, questions miss for a chance. A small intro to enter about what's happening here. It's a 21-day Facebook Live challenge. Yedukaga naan and Nandhini accept panikitta appadina. Idha daily pannumbodhu, we get a discipline. First thing, every day, enga ponalam seri nama pananum. For example,
வென் ஃபார் அ ஃபியூனரல், என்னோட ஒரு ஆண்டோட ஃபியூனரல். பட் ஐ ஃபிக்ஸ் ஓகே, எனக்கு ஈவினிங் அப்புறம் அங்கே ஒர்க் கிடையாது அப்படின்னு முடிவாயிடுச்சு. ஸோ ஐ டிசைடட் ஓகே, எனி அட் எனி காஸ்ட் ஒன்ஸ் ஐ ரீச் ஹோம் ஐ ஷுட் டூ திஸ் லைவ்ன்றது முடிவு பண்ணி 11th எனக்கு லேப் திஸ் லைவ் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ ஐ டென்ட் வாண்ட் டு பிரேக் த செயின். ஃபர்ஸ்ட் இஸ் த டிசிப்ளின், செகண்ட் எவ்ரிடே பண்ணும்போது நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும், தேர்ட் எவ்ரிடே பண்ணும்போது டாபிக் எல்லாம் பேச முடியாது, ஐ நீட் டு ப்ரிப்பேர், இங்கே இருக்க சரக்கு எல்லாமே காலிச்சு அப்படின்னா ஐ நீட் டு ரீட் சம் ஆர்டிகல், ஐ நீட் டு கோ த்ரூ சம் அதர் வீடியோஸ் அண்ட் தென் ஐ நீட் டு டாக். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த 21 டேஸ் பண்ணும்போது ஏற்கனவே கற்றுக்கிட்டதை தாண்டி இட் வில் மேக் மீ லேர்ன் சம் மோர் அண்ட் டூ த லைவ் யோ. ஸோ தீஸ் ஆர் தி த்ரீ மெயின் திங்ஸ் வை பில்டிங் தி ஃபர்ஸ்ட் இஸ் டிசிப்ளின் அண்ட் தென் பில்டிங் தி கான்ஃபிடன்ஸ் ஆஸ் ஐ டூ இட் ரெகுலர்லி. தேர்ட் வுட் பி இட் ஹெல்ப்ஸ் மீ க்ரோ, இட் ஹெல்ப்ஸ் மீ லேர்ன் மோர். இதை தாண்டி இன்னும் நிறைய பை ப்ராடக்ட்ஸ் இருக்கு, ஐ கெட் த இன்டர்நேஷனல் கான்டாக்ட்ஸ், ஐ கெட் அ லாட் ஆஃப் வீடியோஸ். இந்த 21 டேஸ்ல எடுக்கிற வீடியோஸ் வென் ஐ பிரேக் இட் ஐம் கோயிங் டு கெட் அட்லீஸ்ட் மோர் தன் 100-150 வீடியோஸ் அண்ட் 100-150 ஆர்டிகல்ஸ். அண்ட் இஃப் ஐ சி தி டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸ் ஆஃப் த ரீச் இஸ் கோயிங் டு கிவ், it will be definitely in lakhs or millions, because I have a very big support my mentor Dr. Maharaja, who would help me to make these videos and these articles reach to a greater extent. So now Karthik Diwari, and now I have shifted to Bangalore, and so I don't have enough events now. I have done enough events but couldn't create a profile because I don't have photos of those. Okay, so Karthik Diwari, I will take this question as how to create my profile. I have done events but I don't have a proper profile or photo. I have a wonderful video which I have shot with my profile, which is called as a guide to create profile for amateur MCs. I'll share the link also, you can find it on Google also. Guide to create profile, Thamizharasan, if it's type that, you'll get that video. It's a 15 minutes video where I've explained completely what's a profile, what are the things needed for a profile. If you're an amateur or you don't have a photo or a video of yours, how to create that. Without photo, definitely you cannot create a profile. So, but still, you can create it. How to get those photos? For example, you are in Bangalore. You said, I'm answering Karthik Diwari. Maybe for others as well. You're in Bangalore. Just go as a co-host with any of the event friends. No one will not. Usually, 80 to 90% of the event people are narrow-minded. They will not allow you to come to their event. They won't even share with you that there is an event happening. People like me, Nandhini, or some others who are in the industry, we are very open. We keep sharing whatever is happening in our event industry. You are most welcome for the events, as long as it's not a trouble for us, it's not a trouble for the client. So find such person, tell them that you would like to come to their event. And more than that, you can have a tie-up where you can go to their event, you help them. You just help them as an assistant, you can help them take the props, you can shoot videos for them using their mobile. So when you have this tie-up, when you tell them you are going to help them in such a way, which means that they will also let you come there. No contacts in Bangalore, okay. So I'd like to talk to you in 1-to-1, maybe tomorrow or day after tomorrow. I have a lot of contacts in Bangalore. Probably I can give you a reference if you are really interested. I can put you through my contacts where they can take you to the events. But usually don't give reference so easily in the last few months, because I've seen a lot of people, they ask me for event opportunities, but I don't find the seriousness in them. Whatever seriousness they come in the start, I don't find the seriousness as a consistent factor. That's the reason I ask people, if you are really serious, prove it. And then definitely I'll provide you opportunities. Earlier last year, as I said, whenever asked me they want to come with me for events, I used to take them. But nowadays I don't take. I give them a lot of homework. I ask them how serious they are. I ask them to answer a lot of questions. I ask them to shoot a lot of videos and write articles. And only then I take them to my events. Because only if you are ready to put those efforts, I would like to take you as trainer, or I'd like to take you to the next higher level. Without that, there is no point. I'm not a yogi or I'm not a thyagi. மன போறவரவங்களாம் கூப்பிட்டு வச்சு ஐவெண்ட் கூப்பிட்டு போயிட்டு ஓகே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுது. இஃப் யூ கம் தேர் ஷுட் பி சம் மியூச்சுவல் வின் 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 சிச்சுவேஷன். ஐ டோன்ட் ஈவன் சே வின் வின், ஐ ஆல்வேஸ் சே வின் வின் வின், விச் ஐ லேர்ன் ஃப்ரம் மை மென்டர் டாக்டர் மகாராஜா. வின் வின் வின்னா என்ன? நானும் வின் ஆகணும், நீங்க வரீங்க நீங்களும் வின் ஆகணும், நம்மளோட கிளைண்ட் ஆர் சொசைட்டி ஆல்சோ ஷுட் வின். தட் இஸ் அ வின் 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 சிச்சுவேஷன். சம்டைம்ஸ் மூணு வின் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒன் வின் ஆகுது இருக்கணும். பட் இன் மெஜாரிட்டி ஆஃப் த கேசஸ் ஐ ஹவ் சீன் இட் அஸ் அ லூஸ் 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 ஆர் லாஸ் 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 சிச்சுவேஷன். என்ன ஒரு எக்ஸாம்பிள்னா, என் அப்ரோச் பண்ணுவாங்க, தி ஆஸ்க் மீ டு டீச் எம்சிங் ஆர் தி ஈவெண்ட் ரிலேட்டட் ஸ்டஃப். ஐ டாக் டு தெம் ஃபார் செவரல் அவர்ஸ். எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஒன் ஆர் டூ ஈவெண்ட்ஸ் அவங்க கூப்பிட்டு போவேன், அதுக்கப்புறம் ஆலே காண போயிடுவாங்க. தே நாட் இதர் எனிவேர். ப்ளீஸ் எம்பசைஸ் மோர் ஆன் மை கொஸ்டின் ஸோ தட் பீப்புள் ஆர் ஜாயினிங் லேட் கேன் அட்ரஸ் இட் லைக். எஸ் நந்தினி, நந்தினி கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு ஈவெண்ட் எம்சிக்கு ப்ரொசஸ் பண்ண வேண்டிய 3 இம்பார்ட்டன்ட் குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு நந்தினி கேட்டிருக்காங்க. தட் கொஸ்டின் இஸ் நாட் டு மீ. இதை பார்த்துட்டு இருக்கவங்க யார் வேணாலும் ஆன்சர் பண்ணலாம். ஸோ தட்ஸ் அ கொஸ்டின் நந்தினி ஹஸ் ஆஸ்க். ஹூவர் வாண்ட்ஸ் டு ஆன்சர் யூ கேன் ஆன்சர் இட். நம்ம கமெண்ட் பண்றதுனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பத்தி ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நிறைய நாங்க பேசியிருக்கோம். வென் யூ கமெண்ட் பீப்புள் சி யூ அண்ட் வென் யூ கிவ் வேல்யூபிள் கமெண்ட் அண்ட் டெஃபினெட்லி பீப்புள் வில் கோ டு அட்மயர் யூ, பீப்புள் வில் கன்சிடர் அஸ் அன் எக்ஸ்பர்ட். அதுக்காக என் கையில் வேல்யூபிள் கமெண்ட் இருந்தால்தான் நான் பண்ணணுமானா கிடையாது. ஸ்டார்ட், யூ நீட் டு ஸ்டார்ட் சம்வேர்.
எடுத்தோன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் பேசுறதுல இன்னைக்கு ஓப்பன் டாக் பேசுறோம் பேசுறது நிறைய விஷயங்கள் அப்சர்டா இருக்கலாம் அவுட் ஆஃப் டாபிக்கா இருக்கலாம் பட் ஒன்லி வென் ஐ ஸ்டார்ட் டாக்கிங் ஐ நோ வாட் ஐ நோ அண்ட் ஐ நோ வேர் ஐ கேன் கரெக்ட் அதே மாதிரி வென் யூ வாண்ட் டு பிகம் அன் எக்ஸ்பர்ட் இன் கமெண்டிங் வென் யூ வாண்ட் டு பிகம் அன் எக்ஸ்பர்ட் சோ தட் பீப்பிள் நோட்டீஸ் யூ ஸ்டார்ட் டூயிங் வி சே ஆல்வேஸ் வி ஆல்வேஸ் சே ஜர்னி ஆஃப் 1000 மைல் பிகின்ஸ் வித் ஒன் ஸ்மால் ஸ்டெப் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க ஆரம்பிக்கணும் யூ ஷட் ஹேவ் எ பிக் பிக்சர் யூ ஷட் ஹேவ் எ பிக் கோல் பட் யூ நீட் டு ஸ்டார்ட் ஸ்மால் ஐ ஆல்வேஸ் சே ஹேவ் பிக் கோல் ஸ்டார்ட் ஸ்மால் பெரிய கோல் இருக்கு எடுத்தோன்னா பெரிய லெவலில் பண்ணணும் கிடையாது குட்டி ஆரம்பிச்சாதான் பண்ண முடியும் ஸோ அந்த வகையில் வந்து வாட் ஐ வாஸ் டாக்கிங் இஸ் ஐ பீன் கிவிங் லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏர்லியர் அண்ட் தென் ஐ மேட் பீப்புள் ரியலைஸ் உங்களோட சீரியஸ்னஸ் காமிங் அண்ட் டேக் இட் டு தி இண்டஸ்ட்ரி அந்த வின் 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 சிச்சுவேஷன் சொல்லியிருந்தேன் என்னன்னா என்கிட்ட கேட்பாங்க நிறைய பேசுவேன் எல்லாம் கேட்டுட்டு ஈவெண்ட்டில் வருவாங்க அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 அப்புறம் காண போயிடுவாங்க ஸோ விச் மீன்ஸ் எனக்கும் அங்கே யூஸ் கிடையாது அவங்களுக்கும் யூஸ் கிடையாது வந்தாங்க போனாங்க சொசைட்டிக்கும் யூஸ் கிடையாது ஸோ வென் தர் இஸ் அ லூஸ் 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 சிச்சுவேஷன் ஐ டோன்ட் வாண்ட் தட் டு ஹேப்பன் ஸோ அது வரைக்கும் எனக்கு என்ன என் லைஃப்ல இருந்ததுன்னா ஓகே எனக்கு ரொம்ப பேசுறது ரொம்ப பிடிக்கும் ஐ டோன்ட் எக்ஸ்பெக்ட் எனி திங் ரிட்டர்ன் அது காசு பண்ணும் அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது நான் பேசுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன் பட் ஒன் ஃபைன் டைம் ஐ மென்டர் மேட் மீ ரியலைஸ் என்ன அப்படின்னா வென் யூ டாக் சம்திங் டு சர்டன் பீப்புள் இஃப் தேர் நாட் ரெகனைசிங் இஃப் தேர் நாட் ரியலைசிங் இட்ஸ் வர்த் தென் யூ சென்டிங் எ நெகட்டிவ் சிக்னல் டு யூனிவர்ஸ் உன்னோட டைம் அவனோட டைம் நீ வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அதே டைம் வந்து நீ யாரும் டிசர்வ் பீப்புளுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண அப்படின்னா தே மே கம் அப் இன் லைஃப் தட் ஒன் திங் மேட் மீ ரியலைஸ் அதுக்கப்புறம் நிறைய வந்து அந்த லூஸ் டாக் பேசுறது தேவையில்லாம மற்றவங்க பேசுறது ஸ்டாப் பண்ணுறது ஸோ இங்க போற அதே எனர்ஜியை இங்க போற அதே எனர்ஜியை நான் வேற ஒரு இடத்துல போடுறேன் எங்க சம்மன் இஸ் டிசர்வ்ட் அப்படின்னா தட் வில் பி ரியலி ஹெல்ப்ஃபுல் ஃபார் தேம் அதனாலதான் ஐ ரியலைஸ் தட் ஓகே இந்த என்னன்னா ஐ ஷுடன்ட் சென்ட் நெகட்டிவ் சிக்னல் டு தி யூனிவர்ஸ் லெட் மீ புட் தி எனர்ஜி இன் தி ரைட் பிளேஸ் அதனால நிறைய பேர் பேச அதை ஸ்டாப் பண்ணேன் சில பேர் ஃபேஸ்புக்ல எனக்கு வந்து இன்பாக்ஸ்ல வரும்போது நான் ரிப்ளை கூட பண்ண மாட்டேன் பல நேரத்தில் ரிப்ளை பண்ண மாட்டேன் இந்த சென்ஸ் ஐ சே தேம் 1 or 2 ரிப்ளை அதுக்கப்புறமா நிறைய கொஸ்டின் டீப்பா கேட்டதுனால பண்ண மாட்டேன் ஐ கான்ட் ஆன்சர் ஈச் அண்ட் எவ்ரி சில்லி கொஸ்டின்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃபோன் நம்பர் கேட்பாங்க நான் உங்களை மீட் பண்ணுன்னு சொல்லுவாங்க அதுக்கான ஆன்சர்லாம் நான் பல இடத்துல சொல்லிருக்கேன் என்னோட ஃபோன் நம்பர் என்னோட கவர் பிக்ல எப்பவுமே இருக்கும் எனி ஆஃப் தி கவர் பிக்ஸ் ஹேவ் எக்ஸப்ட் சம் ஃபியூ எக்ஸப்ஷன் கேசஸ் என்னோட கவர் பிக்ல என்னோட போட்டோ இருக்கும் நான் என்ன ப்ரொஃபஷன் மட்டும் எல்லாமே இருக்கும் நடுவில் வந்து நீங்க ஆக்டரா எனக்கு சான்ஸ் கொடுங்க ஒன்னா கேட்கும்போது ஐ டோன்ட் ஈவன் வாண்ட் ஆன்சர் தி அவங்க கேட்கறது ரொம்ப ரொம்ப சில்லி கொஸ்டினா இருக்கலாம் பட் அந்த இடத்துல நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் யாரும் உண்மையாவே சம்மன் டிசர்வ்ஸ் இட் அப்படின்னு போது அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டதும் நிறைய பேச அதை குறைச்சேன் நிறைய ஐ லாஸ் அ லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்றது நிறைய கான்டாக்ட்ஸ் பட் சம்டைம்ஸ் நிறைய பேருக்கு எனக்கு ஒரு பயம் எப்பவுமே இருந்தால் நம்ம மேலே வளர வளர திஸ் கொஸ்டின் இஸ் ஃபார் யூ எம்சி தமிழ் வாட் மேட் இட் குவிட் த ஐடி ஜாப் அண்ட் பர்சியூ மோர் இன் மீடியா டிபார்ட்மெண்ட் ஓகே டெஃபினெட்லி ஆன்சர் த நன்றி ஆஃப்டர் திஸ் ஸோ மேலே வளர வளர நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுவோமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் தென் இதுக்கு எனக்கு இதுக்கான ஆன்சர் எங்கே கிடைச்சதுன்னா ஐ காட் இட் அட் எம்எம்ஐ மில்லியனர் மைண்ட் இன்டென்சிவ் நான் அதை பற்றி நிறைய ஆர்டிகல் எழுதுக்கேன் ஃப்ரம் டி ஹார்வேக்கர் அவர் இன்டர்நேஷனல் ட்ரைனர் ஃபர்ஸ்ட் இயர் என்ன டாக்டர் மகாராஜன் வெல் கோச் பேடி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இருக்கு செகண்ட் இயர் நானும் நந்தினியும் அட்டன் பண்ணோம் தேர்ட் இயர் நானும் நந்தினி அண்ட் சுமனா எல்லாருமே அட்டன் பண்ணோம் ஸோ ரெகுலராக அட்டன் பண்ணியிருக்கேன் அங்கே எனக்கு கிடைச்ச ஆன்சர் என்னன்னா நீ மேலே போக போக தான் சில பேர் உங்களை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க தான் உங்களை மேலே போகாமல் வருது ஸோ அப்படின்னும் போது மேலே போகும்போது இது மாதிரி ஆளுங்களை யூஸ் பண்ண தயங்காதீங்க அதாவது ஐ டோன்ட் மீன் தட் யூ ஷுட் லூஸ் அ ஃப்ரெண்ட்ஷிப் பட் வென் யூ வாண்ட் டு வென் ஹாவ் பிசினஸ் கோல் பிசினஸ் ரிலேட்டட் பீப்பிள் கிட்ட நீங்க அசோசியேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஷிப் கேன் ஹாவ் வித் எனிவன் உங்களுக்கு வந்து ஒரு ரிக்ஷா ஓட்டுற ஃப்ரெண்டா இருக்கலாம் டிக்கெட் வச்சுக்கிற ஃப்ரெண்டா இருக்கலாம் ஒரு ஈவென்ட் ஆங்கர் ஃப்ரெண்டா இருக்கலாம் ஒரு மீடியா பர்சன் ஃப்ரெண்டா இருக்கலாம் ஹாவ் தட் ஃப்ரெண்ட்ஷிப் பட் லைஃப்ல நீங்க கரியர் கோல் வச்சு நீங்க மேல மூவ் ஆகும்போது யூ நீட் டு அசோசியேட் வித் பீப்புள் அந்த லைக் மைண்டடா இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து மீடியா பர்சனாலிட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் ரோட்ல சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தி இருக்கேன்னா என்னோட தாட் ப்ராசஸ் அவங்க இது பியூட்டிஃபுல்லா ரவி பத்மநாபன் என்னோட அந்த கேஷ் ஃப்ளோ கேம் எடுக்க சொன்னாரு யுவர் நெட் ஒர்க் ஆர் யுவர் ஆவரேஜ் இன்கம் உட் பி நீ யார் கூட பழகுறியோ ஒரு 5 பேர் அவங்க நேம் எழுது உங்க 6 பேரோட ஆவரேஜ் இன்கம் தான் உனோட ஆவரேஜ் இன்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஃபார் எக்ஸாம்பிள் யூ ஹவ் அன் ஆவரேஜ் இன்கம் யூ ஹவ் அன் ஐ ஹவ் அன் இன்கம் ஆஃப் 20,000 நான் பழகுற எல்லாருமே 5 பேருமே வந்து 1 lakh 1 lakh இன்கம் வாங்குறாங்கன்னா 5 lakh plus 20,000 5 lakh 20,000 by 6 போட்டீங்கன்னா என்ன ஓவர் ஐ திங்க் 80,000 சம்திங் நான் அந்த அளவுக்கு அப்படி ஒரு லெவலுக்கு நான் உயர்வேன் மேலே இதுதான் சொல்ல வருது இல்ல நான் 20,000 வாங்க நான் பழகிறவங்க 2,000 சம்பாதிக்கிறவங்க அப்படின்னா என்னோட கிராஃப் குறைஞ்சிடும் கொஞ்சம் ஏன்னா என்ன அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரிங் பண்ணிட்டு அந்த தாட் ப்ராசஸ்ல போயிடுவேன் நான் வந்து அகைன் ஐ எம் சேயிங் ஐ எம் நாட் பிளேமிங் ஃப்ரெண்ட்ஷிப் அட் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் தனி வென் இட் கம் ஃபார் பிசினஸ் ரிலேஷன்ஷிப் நம்ம பழகிறது அப்படிப்பட்ட விதமான பீப்புள் கொடுக்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஈவென்ட்ஸ் பத்தி நிறைய பேசுறேன் பர்சனல் டாபிக்ஸ் பேசுறதுல ஈவென்ட்ஸ் பத்தி பேசுறேன் ஏன் நான் பர்சனல் டாபிக் பேசி எங்க ஃப்ரெண்டு போடுங்கன்ற அவசியம் கிடையாது பட் லாட் ஆஃப் பீப்புள் ஆர் டிபெண்டன்ட் ஆன் மீ லாட் ஆஃப் பீப்புள் ஆர் வாண்டட் டு ஹியர் மீ என்னோட லைஃப் ஜேர்னி என்னோட இவன் ஜேர்னியை பத்தி கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க ஸோ அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இட் வில் ஹெல்ப் தம் டு க்ரோ பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் வேற விதமா ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் ஸோ மேக் ஷூர் தட் யூ மிங்கிள் வித் பீப்புள் யூ கெட் அலாங் வித் பீப்புள் மோர் ஆஃப் ஈக்குவல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர் மோர் தன் யூ அதுக்காக சில இடத்துல கேட்குற மாதிரி அப்போ அவங்க வந்து உங்களோட பழக்கத்துக்கு யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கலாம்
இட்ஸ் லைக் ஹெல்தி காம்படிஷன் வேற. நீங்க அவங்க கூட பழகும் போது நீங்களும் ஓகே என்னோட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன், நீங்க அவங்களை ட்ராக் பண்ணி கீழே இருக்க கூடாது, நீங்க வந்து அவங்க லெவலுக்கு மேல போக ட்ரை பண்ணணும். தட்ஸ் வாட் ஆல்வேஸ் ஐ மீன். எப்பவுமே சேர்க்கை நல்லா இருக்கணும், பிசினஸ் ரிலேஷன்ஷிப்ல வந்து நல்ல ஒரு பிசினஸ் ஐடியா வச்சிருக்கவங்க, அதுல வந்து பிசினஸ் வந்து நல்லா ஊறணும்னு நினைக்கிறவங்க கூட எப்ப பார்த்தாலும் நான் ஊர் சுத்திட்டு இருப்பேன். எனக்கு வந்து நான் நினைச்சேன், நான் ஒன் ஆஃப் தி வீடியோஸ்ல சொன்னேன், ஃபுல் டைமர் பார்ட் டைமர் சம் டைமர், நான் சம் டைமரா இருப்போம்ன்றவங்க தயவு செஞ்சு பிசினஸ்ல சகவாசம் வச்சுக்காதீங்க. சம் டைமர் தான் எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் பண்ணுவோம். அப்போ யூ கேன் நாட் ரிலே தட் பர்சன், நீங்க நினைச்ச நேரத்துக்கு ஒரு சில ஒர்க் நடக்காது. பார்ட் டைமர் கூட ஓகே, அட்லீஸ்ட் தே ஹவ் சம் கமிட்மெண்ட், பார்ட் டைம்னா வாரம் ரெண்டு மணி நேரம் பண்றேன், எவ்ரிடே டூ ஹவர்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு. ஸோ ஓப்பன் டாபிக் போனா அதுல முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்னா, வேர் யூ வாண்டட் டு இன்க்ரீஸ் யர் ரெவன்யூ, இல்ல கரெக்டான உங்க டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்க ஃபீல்ட் ரிலேட்டட் பீப்புள் கூட நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. யூ லேர்ன் மோர் அண்ட் உங்களுடைய ஒரு அட்மாஸ்பியர் நல்ல ஒரு குரோயிங் அட்மாஸ்பியரா இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்க, உங்களுக்கு கீழே இருக்கவங்களா தப்பே கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்க. பிசினஸ் அப்படின்போது அதுக்கும் ஒரு கேட்டகரியை கிரியேட் பண்ணுங்க. நவ் கமிங் டு தி க்வெஸ்சன்ஸ், நந்தினி கேட்ட ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் அகைன் லெட் மீ ரீஎம்பசைஸ். What are the top 3 qualities you want to possess as an event MC? இதுக்கு நீங்க யார வேணாலும் ஆன்சர் பண்ணலாம். அதுக்கப்புறமா நந்தினி எனக்கு கேட்ட க்வெஸ்சன், Why did you quit the IT job and pursue more in media driven field? A small correction, I am not an IT guy. I was not an IT guy. I was a call center guy. என்னோட கேரியர் எடுத்துக்கிட்டா, I am basically a diploma holder. I did my diploma in tool and making from NTTF, Network Technical Training Foundation, Velu. தட்ஸ் ஒன் பியூட்டிஃபுல் ஸ்டோரி. மேபி ஒரு வீடியோல என்ன என்டிடிஎஃப் பத்தி மட்டும் நான் ஃபுல்லா பேசணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா லைஃப்ல நான் கத்துக்கிட்ட பல விஷயங்கள் அங்க எனக்கு இன்னைக்கு இருக்க கான்பிடன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி 80% இட் கேம் ஃப்ரம் தே. அண்ட் என்டிடிஎஃப்ல வந்து 3 இயர்ஸ் படிச்சேன். படிக்கும் போதே பேரலா டிட் மை பிஎஸ் சைக்காலஜி இன் அண்ணாமலை யூனிவர்சிட்டி. படிக்கிற காலத்துல, ஏதாவது டிப்ளமா படிக்கிற காலத்துல தைரியமா வந்து ஒரு டிகிரிக்காக நான் டெசிஷன் எடுத்தேன். யூஸ்வலா எனி ஆஃப் மை சீனியர்ஸ் தேர்ட் இயர் படிக்கும் போது தான் வந்து டிகிரி ஏதாவது போட்டாங்க பிபிஎஸ் சம்திங். பட் நான் செகண்ட் இயர் படிக்கும் போது தைரியமா போட்டேன், ஏன்னா எவ்வளவு சீக்கிரமா டிகிரி வாங்கணும்னு சொல்லிட்டு. என்னோட ஃபோர்த் இயர் டிப்ளமா, ஸ்பெஷல் டிப்ளமா, ஃபோர்த் இயர் ட்ரைனிங் முடிக்கும் போது ஐ காட் மை பிஏ டிகிரி ஆல்சோ. அண்ட் தென் ஐ டிட் மை எம்எஸ்சி சைக்காலஜி, அப்புறமா பிஜி டிப்ளமா இன் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் சொல்லிட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டி பண்ணேன். ஸோ 6 இயர்ஸ் ஆஃப் சைக்காலஜி பேக்ரவுண்ட், கரஸ்பாண்டன்ஸ்லேயே பண்ணேன். பேசிக் டிகிரி ஹோல்டர், ஐ மீன் டிப்ளமா ஹோல்டர் அண்ட் என்டிடிஎஃப் டிப்ளமா டூல் அண்ட் மேக்கிங் டிடிஎம். இப்படி இருந்துட்டு அது மாதிரி ஃபீல்ட் அந்த ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் ஐ வாஸ் இன் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி. அண்ட் தென் ஐ ஷிஃப்டட் மை கரியர்ஸ் டுவர்ட்ஸ் கால் சென்டர்ஸ். கால் சென்டர் ஏன் போனேன், எனக்கு சைக்காலஜி படிக்க படிக்க பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆச்சு எனக்கு. ஸோ ஐ தாட் தட் ஓகே, அதில் இன்னும் நிறைய பண்ணணும், எம்ஃபில் பண்ணணும், பிஎஸ்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை. எம்ஃபில் அது இன்னமும் எனக்கு நிறைவேறாத ஒரு ஆசை, நிறைவேறதுனா எனக்காக நிறைவேறும் ஒரு ஆசைன்னா தமிழரசன் முன்னாடி டாக்டர் பேர் போடணும். எம்பிபிஎஸ்லாம் மேலே நம்ம படிக்க முடியாது, அந்த டாக்டர் வரணும் அப்படின்னா பிஎஸ்டி பண்ணி பண்ணலாம், டாக்டர் தமிழரசன் சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னோட வெட்டிங் இன்விடேஷன்லேயே போகணும்னு நினச்சேன், பட் பல காலங்கள் கடந்துச்சு, அது வந்து நடக்குமா நடக்கிறது பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. பட் இன் மை லைஃப் டைம் ஐ ஷுட் ஹாவ் த டாக்டர் பிஃபோர் மை நேம், டாக்டர் தமிழ் சென்றது. அது எந்த ஃபீல்ட் பிஎஸ்டி பண்ணுறேன்னு எனக்கே தெரியல, இது எனக்கு மைண்ட்ல இருந்தது எம்ஃபில் பிஹெச்டி அப்படிலாம் சொல்லிட்டு. தென் கால் சென்டர்லேருந்து அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாவில் ஆசை இருக்குன்னு தோணுச்சு. தென் ஐ குவிட் மை ஜாப், இன்டர்வியூ போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் பிபிஓ இருக்கும்போது. ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல நான் நிறைய பேர் பிளேம் பண்ண விரும்புகிறேன், இட்ஸ் நாட் ஒன்லி இன் மீடியா, எனி ஆஃப் த இண்டஸ்ட்ரீஸ். யாராவது இன்டர்வியூ போகிறாங்கன்னா பீப்புள் டேக் தெம் ஃபார் கிராண்டட், அவன் வேலைக்கு வர நம்மளோட ஸ்லேவ் மாதிரி அவன் வந்து கண்ட நேரத்துக்கு வர வைக்கிறது, வேஸ்ட் வெயிட் பண்ண வைக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பேர், அவங்களோட பேஷன்ஸ் டெஸ்ட் பண்ற, அவங்களோட பொறுமை செக் பண்றதெல்லாம், அதெல்லாம் போய் அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். யூ டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் டு மேக் சம்மன் வெயிட், ஆர் யூ டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் டு டேக் சம்மன்ஸ் டைம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா காலையில் உங்களை இன்டர்வியூ வர சொல்லிடுவாங்க, ஈவினிங் வரைக்கும் நடக்கும் இன்டர்வியூ, ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண வச்சு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் இன்டர்வியூ நடக்கும். இது மாதிரி நிறைய இடத்துல நார்த் இந்தியன் மீடியா, ஈவன் ஐடி செக்டர் பிபிஓலே நடந்திருக்கு. அவங்களுக்குலாம் இது என்னோட வார்னிங், நான் வார்ன் பண்ணதுக்கு பெரிய ஆளாம் கிடையாது, பட் நான் சொல்ல என்னோட ஆதங்கம் சொல்ல மேபி என்னோட சாபம் அப்படின்னு கூட சொல்லலாம். தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணாதீங்க, ப்ளீஸ் ரெஸ்பெக்ட் அதர் பர்சன்ஸ் டைம். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது என்னால் என்னன்னா ஒரு ஜாப்ல இருந்துட்டு என்னால் இன்டர்வியூலாம் போக முடியல, ஆடிஷன்லாம் போக முடியல. ஸோ ஐ டிசைடட் டு குவிட் மை ஜாப், இட் வாஸ் இன் 2012 ஜான்வரி. அந்த டைம்ல தான் என்னோட ஒன் ஆஃப் மை மென்டார்ஸ் யார் அப்படின்னா மனோஜ், த கிரேட் மனோஜ் அண்ட் மோனிஷா அண்ட் த பியூட்டிஃபுல் கபுல். மனோஜ் வந்து எனக்கு போர்ட்ஃபோலியோ எடுத்து தர அப்படின்னு சொன்னாங்க. கார்த்திக் திவாரி, ஹவு டு இன்வால்வ் வித் க்ரௌட் வென் தெர் இஸ் நோ இன்ட்ராக்ஷன். ஓகே கார்த்திக், ஐ ஆன்சர் தட் க்வெஸ்சன். And as I said in my intro, in case in the live and answer panna, at least na next video shoot panniruken, illa next time answer pandren. So and Manoj and the Janwar and he said that we'll have a photo shoot appdi solitte enak appo dhaan first person iniki na avanga dhaan spike class summa naane vechirukku, but professional ah vandu spikes and or concept enak introduce pannad Manoj da. Enak mantra studio anga vandu enak referred me anga poite haircut pannan solitte ennoda change over enak romba pidichunda, ana andha panna nerathile na work panna call center vandu process vera oruthante hand over panna porom. ஸோ ப்ராபப்ளி ஜூன்ல வந்து நம்ம ப்ராசஸ் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்ல நல்ல ஆஃபர்ஸ்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை மேபி இன்னொரு வீடியோ நான் ஷேர் பண்றேன். ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல், ஒன் ஆஃப் தி
பெஸ்ட் எம்ப்ளாயிஸ் ஐ ஒர்க் அப்படின்னா குளோபல் அனாலிட்டிக்ஸ் அட் நவுலு பெசிபிகா டெக் பார்க்ல. அது அந்த கம்பெனி பற்றி நான் இன்னொரு வீடியோலையும் பேசணும், ஆல்ரெடி ஆர்டிக்கல்ல பேசியிருக்கேன். எனக்கு அந்த ஜான்வரில் நான் ஜாப் ரிசைன் பண்ணணும் போர்ட்ஃபோலியோ எடுத்துன்னு நினைக்கும் போது ஜூன்ல வந்து ப்ராசஸே க்ளோஸ் பண்ண போறேன்னு சொல்லும்போது ஐ டுக் டெசிஷன் ஓகே இவ்வளோ நாள் இருந்துடும், இந்த ஜூன் வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் இருந்துட்டு ப்ராசஸை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்து குவிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தே கேவ் மீ அன் ஆஃபர் டு கோ டு டெல்லி டு ட்ரெயின் மை நியூ டீம் மெம்பர்ஸ். தட்ஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் மை ட்ரீம், நார்த் இந்தியா போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஐ வாஸ் தேர் ஃபார் 47 டேஸ் கண்டினியூஸ் டூ வீக் ட்ரிப் தான் நான் கூப்பிட்டாங்க. தென் வித் த பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஆஸ் தி நீட் வாஸ் தேர் ஐ வாஸ் தேர் ஃபார் 47 டேஸ் அண்ட் ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் ட்ரிப் இன் ட்ரிப்ஸ் இன் மை லைஃப். அதை பற்றி நிறைய ஆல்பமே இருக்கு என்னோட ஃபேஸ்புக்கில். அதெல்லாம் முடிச்சு வேணி கேம் பேக் அகைன் செப்டம்பர்ல எங்க ப்ராசஸ் க்ளோஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ஐ டுக் எ மந்த் பிரேக் அண்ட் தென் அக்டோபர்லேருந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சு சேனல்ஸ்ல இருந்தேன், புதுவி கம்பில் ஜாயின் பண்ண 1 இயர் இருந்தாரு. அதுக்கப்புறம் ஐடிவியில் ஆங்கராக இருந்தேன். இது பண்ணும்போது பேரலா மோனிஷா கிட்ட நான் விஜய் ட்ரைனிங் எடுக்கும்போது ஒரு ஈவெண்ட்டுக்குள்ள என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ஒரு நாள் வந்து சொன்னாங்க எனக்கு அந்த பட்ஜெட் 10,000 தமிழ் டூ லைக் டு டூ அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஈவெண்ட்னா என்னன்னே தெரியாது அந்த பீரியட்ல. ஒரு கான்ஃபிடண்டான பர்சன் தான் என்ன சொல்லியிருப்பான்னா ஓகே நான் பண்றேன்னு சொல்லியிருப்பான். இல்லை இன்னைக்கு மாதிரி கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்க பர்சன் வந்து ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கொஸ்டின் நான் ஒரு விஷயம் மோனிஷா சொன்னேன் என்னன்னா நான் பண்ணுவேன் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நான் பண்ணுறேன் மோனிஷா அப்படின்னு சொன்னேன். நான் வந்து கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லலை, ஐயோ நான் பண்ண மாட்டேன்னு சொல்லலை, நான் பண்ணணும்னு உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கா இருக்குன்னா சொல்லுங்க பண்ற முடிச்சாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒன் ஹவர் ட்ரைனிங் கொடுத்து ப்ராப்ஸ்லாம் அவங்களே கொடுத்து அவங்க வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு போய் எல்லாமே எனக்கு ட்ரெயின் பண்ணி கொடுத்தாங்க. நானும் அப்புறம் தெர் வாஸ் ஒன் மொபைல் பிரசிதான் சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேர் விஜய் ட்ரைனிங் அந்த ஃபர்ஸ்ட் இவெண்ட் எம்ஃபசிஸ் டிஎல்எஃப்ல போய் பண்ணோம். மோனிஷா கூட கூட கிடையாது அனுப்பிச்சிட்டாங்க உங்கள் கார்னிவல் செட்டப் ஃபர்ஸ்ட் மைக் பிடிச்சி நான் எதுவும் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸ்டில் தோஸ் பிக்சர்ஸ் ஆர் மை மெமரி அண்ட் தேர் க்ளோஸ் டு மை ஹார்ட். அதுக்கப்புறம் எம்ஃபசிஸ்க்கு 2 தடவை நான் போயிட்டு வந்துட்டேன். இட்ஸ் கிரேட் மெமரி. At this moment, I like to thank event manager Droid Events or event manager Mr. Karikalan. He is the first event manager. He was the first event manager for me. I'll apply for any events. In fact, our guy Thiriyad, our guy is the first event for me, Monisha Mulama. Thanks again for him, for Monisha, Manoj and Mr. Karikalan. He began our career at RMH. And now directly to answer Nandini's question, why did I quit my job and came here? Maybe this may be an inspiring story for others. I talked in our previous video. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் ஜாப் குவிட் பண்ணிட்டு ஆண்டர்பிரனர் ஆகணும் ஃப்ரீலான்சர் ஆகணும் பிசினஸ் மேன் ஆகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நான் இப்போ கொடுக்க போற வார்னிங் கொடுக்க போற டிப்ஸ் சஜஷன் அட்வைஸ் எப்படியான எடுத்துக்கலாம். பிகாஸ் தட் இஸ் மை ஸ்டோரி அண்ட் தட் ஐ வுட் சே தட்ஸ் அ சக்சஸ் ஸ்டோரி. நான் எவ்வளவு பெரிய சக்சஸ் அடைஞ்சிருக்கேன்னு மற்றவங்க நினைக்கிறாங்களே என்ன பொறுத்த வரைக்கும் டே ஆஃப்டர் டே ஐ ஆம் க்ரோயிங், ஐ ஆம் ஹாப்பி வித் த வே ஐ ஆம் க்ரோயிங். கார்த்திக் திவாரி லைக் லாங் பேக் ஐட் ஈவென்ட் இன் தாஜ் பார் சிப்ஸ் டு ஹோஸ்ட் கரோக்கி நைட் அண்ட் நோ வாஸ் வில்லிங் டு சிங். ஓகே ஐ வில் ஆன்சர் தி க்வெஸ்சன் கார்த்திக். So, on the way, the important tip what I'm going to share for the next 3 to 5 minutes is for someone who is an employee into entrepreneur. So, if you're asking, you can ask a sharp step. First warning, if you quit your job, first be prepared to work as many hours what you are working for your own company, for your company. So, if you work for 10 hours, work for 10 hours, you quit your job, freelancer, you can work for yourself, be ready to do for that. பல பேருக்கு என்ன ஆயிடும்னா சோம்பல் வந்துடும். நீங்கள் யாருக்கோ ஒர்க் பண்ணும்போது வந்து 10 to 12 hours ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் குவிட் பண்ணிட்டு உங்களுக்காக நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1 hour 2 hour ஒர்க் பண்ணாலே நிறைய விஷயமா உங்களுக்கு தோணும். தட் இஸ் த பிகஸ்ட் வார்னிங் ஐ விட்ஸ். ஏன்னா அந்த ஃபேஸில் நான் தாண்டி வந்துட்டு எனக்கு அப்புறமும் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இந்த ஃபேஸில் தான் இருக்கிறாங்க, இருந்து அதுக்கப்புறம் ஓவர் கம் பண்ணிதான் சில பேர் ஓவர் கம் பண்ண முடியாமல் திரும்ப ஜாப் பண்ணவங்களா இருக்கிறாங்க. ஸோ ஐ விட் சே திஸ் இஸ் த பிகஸ்ட் வார்னிங் ஐம் கிவிங் யூ. நீங்கள் ஜாப் குவிட் பண்ணனா 2-3 விஷயங்கள் இருக்கு. ஐ ஹவ் ஷேர்ட் இட் இன் ப்ரீவியஸ் வீடியோ, இப்போ குயிக்காக நான் அதை ஷேர் பண்ணுறேன். நான் கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவா இருக்குன்னா என்ன சுத்தி பல டீம் இருக்கு. ஹெச்ஆர்னு ஒரு டீம் இருக்கு, தி டேக் கேர் ஆஃப் தி ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங். மார்க்கெட்டிங் ஒரு டீம் இருக்கு, அவங்க ஆர்டர்ஸ் எடுத்துட்டு வராங்க. மேனேஜர்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த மாதிரி லாட் ஆஃப் பீப்பிள் அதை சுத்தி நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஃபினான்ஸ் இந்த மாதிரி ஒரு 10-15 டீம் என்னை சுத்தி இருக்கிறாங்க. அவங்க பண்ற ஃபைனல் ஒர்க்கோட அவுட் புட் தான் நான் எக்ஸாம்பிள் ஒரு ஆக்டர் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஆக்டர் ஸ்கிரீன்ல இருக்கிறாரு அப்படின்னா அவர் சுத்தி ஒரு 200-250 டெக்னீஷியன்ஸ் டேரக்டர் ப்ரொடியூசர் ஒரு கொண்டு இருக்கிறாங்க. ஃபைனல் ஆக்டர் தான் பாக்குறீங்க. இப்போ நீங்கள் ஆக்டர் நான் அதனால எனக்கு சினிமா தெரியும்னு நினச்சிங்கன்னா இட்ஸ் அ பிக் மிஸ்டேக். ஏன்னா சுற்றி இத்தனை ஃபீல்டு இருக்காது அதை சுற்றி. அது மாதிரி நீங்கள் ஒரு பிபிஓலையோ வாட் எவர் த ஜாப் யூ ஆர், அதில் நான் பெரிய ஆள், நான் 10 இயர்ஸ் வந்துட்டேன், ஐ கேன் ஸ்டார்ட் மை ஓன் கம்பெனி நினச்சிங்கன்னா ஐ வுட் சே தட்ஸ் அ பிக் பிளண்டர். நீங்கள் அதை மட்டும் கற்றுக்கிட்டு வரீங்க அப்படின்னா, ஏன்னா யூ ஷுட் லேர்ன் த மார்க்கெட்டிங், யூ ஷுட் லேர்ன் ஃபினான்ஸ், யூ ஷுட் லேர்ன் ரெக்ரூட்டிங் ட்ரைனிங், இது மாதிரி எல்லா விஷயமே கற்றுக்கிட்டு. ஏன்னா ஃபைனலாக நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் தான் பார்த்துட்டு போறீங்க. அண்டில் யூ ரெக்ரூட் சம்மன் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி திங், இனிஷியலாக நீங்கள் ஆரம்பிக்கும்போது எடுத்தவங்க ஒரு கம்பெனி ஓனர் ஐ மீன் பிசினஸ் மேன் ஆரம்பமாகாது. செல்ஃப் எம்ப்ளாய்டாக தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. ஒரு ஜாப் குவிட் பண்ணிட்டு வரும்போது செல்ஃப் எம்ப்ளாய்டு இல்லை ப்ரொஃபஷனாக ஆரம்பிங்க, நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. அப்போ ஆல் தீஸ் திங்ஸ் யூ நீட் டு டேக் கேர். யூ நீட் டு பிரிங் இன் தி ஆர்டர், யூ நீட் டு மார்க்கெட்டிங், யூ நீட் ஹேண்டில் த ஃபினான்ஸ், யூ நீட் டு ரெக்ரூட் பீப்பிள், யூ நீட் டு ட்ரெயின் தெம், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கால் சென்டரில் இருக்கும்போது டியூ டு போர் வயர்லெஸ் கனெக்ஷன் ப்ளீஸ் பே வித் மீ அண்ட் சென்னை எம்சிஸில் லைவ் போயிட்டு இருக்கு ஆன் மை
profile, it's getting disconnected. And let me wait for it to connect. Due to poor wireless connection, your video has been paused. Consider moving to find a better signal, or you can end the broadcast. Okay, I'll wait for this here. Yes, it's connected. And sorry for the interruption there. It happened on my profile. It's happening in my mobile. ஓகே என்ன அப்படின்னா, அப்போ இவ்வளோ விஷயங்கள் ஒரு ஜாபை சுற்றி இருக்கு அப்படின்போது, நீங்கள் தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது எல்லாமே நீங்கள் பண்ணணும். கால் சென்டரில் உங்களோட வேலையை மட்டும் தான் பண்ணிப்பீங்க, காலிங் ஒர்க் தான் பண்ணிப்பீங்க. இங்கே வந்து எல்லாமே பண்ணணும்போது பி ப்ரிப்பேர் டு லேர்ன் ஆல் தீஸ் திங்ஸ். எடுத்தோன்னு நீங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஞானம் இதே மாதிரி வந்துடாது. அண்டர் கோ சம் கோர்சஸ், ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுங்க, இல்லை சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் பர்சனை மீட் பண்ணுங்க, இன்டர்வியூ பண்ணுங்க. திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் திங், யூ நீட் டு லேர்ன் திங்ஸ், ஆல் த திங்ஸ் தட் ஆர் ரிவால்விங் அரௌண்ட் த பிஸ்னஸ். செகண்ட் திங், அதே அவர்ஸ் போடுறது ரெடியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், வென் ஐ நந்தினி, ஐம் கோட் ஆன்சர் யுவர் க்வெஸ்சன் ஃபார் ஆல் அதர்ஸ். When I quit my job, I was thinking, na kadaisa na earn pannadhu pathina 26 to 28000 with OT na sedna, roughly I have been earning 30000 per month in 2012 till October when I quit my job. Appa na mudivu pannadha na, okay na media ku poga poren, na indha job vittittu media ku pona what will be the loss for me, illa na indha vera or job pona what will be the plus for me. Na 30000 vaangra innor company na poren, TCS, CTS idhu maari company porna, my salary may go to 33-35000 pola. நான் என்ன பண்ண போறேன், என்னோட 250 hours I'm going to pledge to someone for the 35000 per day. 10 to 12 hours work பண்றேன் including the travel அப்படின்னா, monthly 22 to 25 days னா roughly 250 hours. So இந்த 250 hours எதுக்காக நான் இன்னொருத்தர் work பண்றேன்? Yes, of course I love my job, call center இருக்கேன்னா I do love the job, but அதை தாண்டி எனக்கு வேற ஒரு passion இருக்குன்னு போது, இந்த 250 hours நான் யாருக்கு work பண்ண போறேன், எதுக்காகனா எனக்கு அந்த 35000. okay, நான் இந்த job quit பண்ணா what is the risk for me? 35000 is risk for me. Then I decided, okay, இதை வந்து நான் என்னோட ஃபீல்ட், என்னோட பேஷனேட் ஃபீல்ட் இதுவோ அதுக்குள்ள இறங்கி 35000 earn பண்ண முடியுமான்னு யோசிச்சேன். இனிஷியல் ஸ்டேஜ் டெஃபினெட்லி டஃப், ஏன்னா ஐ வாண்டட் டு பி அண்ட் விஜய் பி ஏ விஜய் அந்த விஜயில எடுத்தோட 35000 earn பண்ண முடியுமா தெரியாது. பட் தட் ஹேஸ் அ வெரி ஹியூஜ் ஸ்கேலபிலிட்டி, அதில் ஒரு 1 year 2 year தாண்டிங்கன்னா இட்ஸ் நாட் அ ஜியோமெட்ரிக் அரித்மெட்டிக்கான தெரியல, எக்ஸ்பனன்ஷியல் ப்ரோக்ரஷன் சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி வந்து 2 years 3 years எங்கேயோ போகலாம் என்னோட சேலரி அப்படின்னும் போது, ஓகே ஐ வாஸ் ரெடி டு கம் ஹியர். இனிஷியலா ஐ நோ தட் பி பே கட் 30000 salary வாங்கணும். ஃபர்ஸ்ட் 2 years ஐ வாஸ் இன் லாட் ஆஃப் டெட், மாசம் 2000-3000 கூட ஏர்ன் பண்ணல. ஐ ஸ்பெண்ட் மோர் ஆன் மை ட்ரைனிங், ஸ்பிரிச்சுவல் ட்ரைனிங்க்கு தௌசண்ட் செலவு பண்ணேன், பிசினஸ் ட்ரைனிங்க்கு தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட் செலவு பண்ண. அந்த 2 years மட்டும் அரௌண்ட் 2-3 lakhs ஐ ஸ்பெண்ட் ஆன் மை ட்ரைனிங் அண்ட் ஆன் மை காஸ்டியூம்ஸ் அண்ட் லாட் மோர் ஆன் மை பர்சனல் திங்ஸ் வேர் ஐ ஏர்ன்ட். அந்த 2 years ஐ டோன்ட் ஹைட் மை நம்பர்ஸ். அந்த 2 years நான் ஏர்ன் பண்ணது மட்டும் பார்த்தீங்கன்னா, மேபி நாட் ஈவன் மை 2 months சாலரி, 60000-70000 கூட வந்திருக்காரு. But I took that risk because that's a learning phase. அது தான் என்ன லைஃப் கார்டு கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்லி. ஸோ நான் உங்களுக்கு கொடுத்த அதே டிப் தான், ரெண்டு விஷயம் என்னென்ன கற்றுக்கணும் நான் ஓன் பிஸ்னஸ் மேன் ஆகணும்னா, எல்லா ஃபீல்டுமே கற்றுக்கணும், அதே மாதிரி அந்த டைமை போடணும். ஆனஸ்டாக சொன்னால் அந்த டைம் நான் போடல, எவ்ரிடே 1 or 2 hours தான் ஸ்பெண்ட் பண்ணேன். பட் ஆஸ் அ டே ப்ராக்ரஸ் ஆஸ் மை மென்டார் கேவ் மீ பிக் புஷ் அண்ட் ஐ தட்ஸ் அ ரீசன் ஐ ஓ ஆல் மை சக்ஸஸ் டு யூ. ஏன்னா நான் சோர்வு அடைந்த அந்த பீரியட்ல, சோம்பேறி அந்த பீரியட்ல, யூ வாஸ் ஒன் ஹூ கேவ் மீ லாட் ஆஃப் புஷ். அதுதான் இன்னைக்கு இந்த லெவலுக்கு எடுத்துகணும்னு இருக்கு. So in the rendu vishayangal da, it has made me an entrepreneur in less than 5 years. 2012 October I quit my job, 2017 June 7th I registered my company, not even 5 years. Same thing happened for Nandhini, 2015 August then I'm a professional associate aanu, 2016 July within a year she quit her job. Even I was surprised when she quit her job, because lot of friends are my friends are there who has been telling for quite a long time, 5-7 years are solli irukanga naan business man aanu freelancer aanu solli. But they are not able to take that risk of quitting the job and spending money and time on training. Ana inno employee da irukanga, they keep grumbling about the job. But within a year Nandhini quit her job, within another year she has become an entrepreneur. Now she is the co-founder of Chennai Emcees. So idu eppadi aachu appadina, Dr. Maharaja avu 10 varshama patta ulaippu enak 4 years train pannaru, adhe vishayam 1 year namu rendu perum Nandhini train pannuvom, within a year she has become an entrepreneur. Idu mulama neenga kattukonda vishayam enna na, first thing, if you want to become an entrepreneur from employee, first have that burning desire. Ellarume entrepreneur aganumnu avasiyam kedaiyadhu. சில பேருக்கு வந்து எம்ப்ளாயா இருக்க தான் கம்பெனி, யூ கேன் பி. நிறைய பேருக்கு தெரியும் பிசினஸ் மேன் தான் புடிஸ் பண்ண ஆகாங்கிறது, அதுக்காக வந்து எல்லாருமே பிசினஸ் மேன் ஆகணும்னு நீட் கிடையவே கிடையாது. இஃப் யூ ஆர் வாண்ட் டு பி அன் எம்ப்ளாயி, யூ கேன் பி அன் எம்ப்ளாயி, யூ கேன் ஸ்டில் பி ஹாப்பி வித் பீங் அன் எம்ப்ளாயி. ஸோ நீங்க முடிவு பண்ணுங்க உங்களுக்கு என்ன வேணும். இஃப் யூ வாண்ட் டு பிகம் அன் ஆண்டர்பிரினர் பிசினஸ் மேன்னா, நான் சொன்ன இந்த 3 விஷயங்கள், ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருங்க, ரெண்டாவது அந்த பொறுமையா இருக்கிறதுக்கு கத்துக்கோங்க, மூணாவது உங்களோட டைம் மணி இதெல்லாம் எவ்ரிடே நீங்க ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். யூ ஷுட் ஹேவ் எ ப்ராப்பர் கைட் கோச் ஹூ கேன் கைட் யூ, ஹூ கேன் டேக் இன் த ரைட் பாத். இதெல்லாம் இருக்குன்னா உங்களோட சக்சஸ் ரேஷியோ ஃபாஸ்ட் ஆகும். சக்சஸ் இந்த சென்ஸ், யூ ஆர் கோயிங் டு டிசைட் யுவர் சக்சஸ், நாட் தி அவுட்சைடர்ஸ். வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு நான் எவ்வளவு அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு தெரியுமோ தெரியாது, என்ன பொறுத்திருக்கேன் ஐ அச்சீவ் மோர். பட் என்னுடைய பொட்டன்ஷியலுக்கும் என்னுடைய டேலண்ட்டுக்கும் என்னை சுத்தி இருக்க நல்லவங்களுக்கும் நல்லவங்களையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தா, நான் அச்சீவ் பண்ணிக்க பொசிஷன் ரொம்ப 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 பெருசு. பட் நான் அவ்வளவு அச்சீவ் பண்ணல, இப்படிதான் இருக்கேன். என்ன ரீசன்? லேசினஸ். அகைன் ஐம் கோயிங் டு அட்மிட் இட், ஹானஸ்ட்லி, விச் லாட் ஆஃப் பீப்பிள் ஹேவ்.
லேசினஸ் சொல்றேனாலும் மார்க்கெட்ல இருக்கவங்க மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நான் கொஞ்சம் ஹையர் லெவலில் தான் இருக்கேன். பட் என்னோட பொட்டன்ஷியலுக்கும் என்னை சுற்றி இருக்கவங்க எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கும் நான் இருக்க வேண்டிய இடம் வேற. போகாத ரீசன் எனக்குள்ள இருக்க லேசினஸ். பட் எல்லாருக்குமே அது இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணும். வி ஷுட் பி அவேர் ஆஃப் வாட் இஸ் அவர் வீக்னஸ் அண்ட் தென் வாட் ஹேப்பன் வாட் செட் கார்த்திக் ஆர் யூ நாட் ஏபிள் டு சி தி லைஃப் ப்ளீஸ் கமெண்ட் இஃப் யூ ஓகே ஐ வில் செக் தட் எனிவே. ஸோ எல்லாருக்குள்ளும் ஒரு லேசினஸ் இருக்கும். பட் யாராவது நமக்கு ஒரு புஷ் இருக்காங்கன்னு நம்ம அது பண்ணுவோம். பல நேரத்தில் என்னோட மென்டல் எனக்கு கொடுக்குற புஷ் வந்து சில நேரத்தில் ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கும் கோமெல்லாம் வரும், அது அவர்கிட்ட சொல்லுவேன். பட் எவ்ரி மொமெண்ட் ஐ ஸ்பெண்ட் வித் ஹிம், எவ்ரி மொமெண்ட் இஸ் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சம்டைம், பட் தட் ஹஸ் பின் கிவிங் மை ரிசல்ட். தட்ஸ் வாட் ரீசன்ட்லி ஆல்சோ ஐ வாஸ் டெல்லிங் மை ஃப்ரெண்ட்ஸ். நீ எப்படி நீ அவர் கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவோம், எப்படி அவர் அவர் ஏபிள் டு ஸ்பெண்ட் டைம் வித் ஐ டெல் தெம் டெல் தெம் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு இல்லை வேற கூட ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒன்லி ஸ்ட்ரெஸ் இஸ் அடிங். பட் என்னோட மென்டல் கூட நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா வாட் ஐ மீன் இஸ் என்னோட மைண்டை வந்து டிஸ்கம்ஃபர்ட் ஆகிறாரு. தட்ஸ் வாட் யூ ஆல்வேஸ் சி. உனக்கு வந்து லைஃப் வந்து நீ கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்தால் தான் சக்ஸஸ் இருக்கு. நம்ம கம்ஃபர்ட் ஜோனை பிரேக் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் அது எவ்ரி திங் ஷுட் கிவ் ரிசல்ட். தட் ஐ ஹவ் பீன் ஃபைண்டிங் இட் ஃப்ரம் ஃப்ரம் மிஸ் அசோசியேஷன். அவரோட அவர் கூட இருக்கும்போது அவர் கொடுக்குற டாஸ்க் இருந்தால் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், என்னடா இவ்வளோ டாஸ்க் இருக்குன்னு தோணும். பட் அதை பண்ணிட்டோம் அப்படின்னா இட்ஸ் ஒன் டைம் ஒர்க், இட் கீப்ஸ் கிவிங் ரிசல்ட். அது மாதிரி வந்து எனக்கு ஒரு மென்டர் டாக்டர் மகாராஜா கிடைச்ச மாதிரி. பட் அவர் குட் ஐ எம் நாட் கெட்டிங் வீடியோ. மேபி யூ கேன் சி ஆன் மை ப்ரொஃபைல் ப்ரோ, இட்ஸ் இன் மை ப்ரொஃபைல் ஆஸ் வெல். ஸோ உங்களுக்கு ஒரு மென்டார் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு கைடு வச்சுக்கோங்க. ஸோ தட் இல் பி கீப் கிவிங் யூ புஷ், பிகாஸ் எ மென்டார் இஸ் ஒன் ஹூ கேன் சி த ஃபார்தர் டிஸ்டன்ஸ் தன் யூ. நீங்கள் வந்து குறுகிய டிஸ்டன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா யுவர் மென்டார் கேன் சி பிகர் பிக்சர் அவுட் ஆஃப் யர் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ உங்களுக்கு ஒரு மென்டார் கைடுன்னு வச்சுக்கோங்க. அவங்க அந்த இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கணும்னு அவசியம். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா அவங்க இந்த இண்டஸ்ட்ரி கிடையாது, ஹவு கேன் தி பி மை மென்டார் மை பிஸ்னஸ் கோச் கன்சல்டன்ட் சொல்லுவாங்க. இதை பற்றி ஒரு டாப்பிக்கில் நான் தனியாகவே பேசணும். டோன்ட் திங்க் தட் வே. அவங்க எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் கோச் ஆர் கன்சல்டன்ட் ஆர் மென்டார் இஸ் ஒன், அவங்க எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி அவங்களால உங்களை கைட் பண்ண முடியும். பிகாஸ் தே ஹேவ் தி ஃபாஸ்ட் லேர்னிங் கெப்பாசிட்டி, தே ஹேவ் தி நாலேஜ் அபவுட் வாஸ்ட் இண்டஸ்ட்ரி, நிறைய இண்டஸ்ட்ரியோட நாலேஜ் இருக்கும். ஸோ தேர் பி ஏபிள் டு கைட் யூ. அதனால எவ்ரி ஒன் ஷுட் ஹேவ் எ லைஃப் டைம் மென்டார். நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு அதோட நான் வெளியே வந்துடுறேன் கிடையாது. எவ்ரி ஸ்டேஜஸ் ஆஃப் யர் லைஃப் யூ ஹேவ் எ மென்டார். மேபி ஒரே மென்டாரோ லைஃப் லாங்கோ வரலாம், இல்லை அந்தந்த ஸ்டேஜஸ்க்கு வேறு மென்டார் வரலாம். பட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் யூ ஷுட் ஹேவ் எ மென்டார். இதெல்லாம் இன்டர்நேஷனல் கான்செப்ட்ஸ் இருக்குது. கார்த்திக் திவாரி ட்ரை டு வாட்ச் ஃப்ரம் இஸ் ப்ரொஃபைல், ஐ ஹோப் யூ ஹவ் புவர் இன்டர்நெட் இன் யர் லொகேஷன். ஓகே. ஸோ இன்டர்நேஷனல் கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மென்டார் மென்டான வேர்டு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்தியன் கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா வெரி வெரி ரேர். யாராவது மென்டார்ன்ற வேர்டு யூஸ் பண்ணாங்கன்னா எனக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்க நந்தினியா தான் சொல்லுவாங்க. நம்ம கான்டெக்ட்ல நிறைய பேர் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரேராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வருது, எஸ்பெஷலி இந்த டாபிக் கொஞ்சம் லைட்டாக டிவைட் ஆயிருக்கு, பட் ஸ்டில் விர் ஸ்டில் வித் த டாபிக். ஓப்பன் டாபிக் இல்லைன்னா நந்தினி கேட்ட கொஸ்டின், ஹவு டிட் ஐ குவிட் மை ஜாப், அதுக்கான ஆன்சர் employee to entrepreneur and the question that answer panirka. When you want to become an employee to entrepreneur, first thing, what is it you want in your life? Enak andha maasam 35000 rupaya venum ipo thandu venum nenachandana I wouldn't have quit my job. I want the safety na the job la poirukku enak appo unda okay commitments konja kammi okay nammala life la achieve panna mudiyena dhairiya undu family support undu, that is the biggest thing for me. Enala panna mudichu. At the same time na sonna mari enala first month la irundhe 35000 earn panna mudiyada appadina nenacha mudiyum. இப்போ என்னால் வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்க முடியும். யாராவது என்கிட்ட வராங்க, நான் ஜாப் குவிட் பண்ணிட்டு வரேன், ஃபர்ஸ்ட் மந்த் என்ன 30,000 பண்ண வைக்க முடியுமானா நான் கோட் அண்ட் கான்ஃபிடன்ஸ் எஸ் பண்ண வைக்க முடியும்னு சொல்லிட்டு. பட் அதுக்கான போட வேண்டிய ஒர்க் நிறைய. அந்த பீரியட் எனக்கு ஒர்க் என்ன போடணுன்றது தெரியாது. இன்னைக்கு வந்து ஓகே என்ன ஒர்க் போடலான்னு தெரியும், பட் அதை பண்ணணும் எக்ஸிக்யூட் பண்ணால் இட் இன்வால்வ்ஸ் டைம். அது கிட்டத்தட்ட 1 month, 2 months டைம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் ஓ எஸ் தட்ஸ் நதர் இம்பார்ட்டன்ட் திங் ஐ வில் லைக் டு ஷேர். நீங்கள் எம்ப்ளாயிலேருந்து ஆண்டர்பிரினராக மாறும்போது நான் சொன்னதை எவ்ரிடே யூனிட் ஸ்பெண்ட் 8 to 10 hours சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, 8 to 10 hours போது சிஸ்டம் வந்து உட்காந்துப்பாங்க, ஃபேஸ்புக் லாகின் பண்ணி உட்காந்துப்பாங்க, 10 hours ஃபேஸ்புக்ல இருப்பாங்க. தட் டசன்ட் மீன் தட் யூ ஆர் ஒர்க்கிங் இன் யுவர் பிசினஸ். அந்த 10 hours நீங்க கரெக்டா என்ன யூஸ் பண்ணுங்கிறது இருக்கு. ஸோ அகைன் தட்ஸ் த ரீசன் யூ நீட் ட்ரைனிங். எனக்கு 2 hours இருக்கு, 3 hours அந்த 3 hours நான் என்ன பண்ணணும். எக்ஸாம்பிள் நான் நிறைய பேர் நான் லைவ்ல செஞ்சு காமிச்சிருக்கேன். என் கையில மொபைல் இருந்தா என்னதான் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் பண்ணணும், 2 minutes அப்படி செஞ்சு காமிப்பேன். மேபி ஐ எம் டூயிங் த லைவ் யோ. என்ன பண்ணுவோம் அப்படின்னா சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் சிம்பிள். ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் இட் கோஸ் டு மை இன்ஸ்டாகிராம். இன்ஸ்டாகிராம் வந்து ஆட்டோமேட்டிக்லி கோஸ் ட்விட்டர், டம்ளர் அண்ட் ஒன் மோர் திங் ஃபேஸ்புக், மூணுக்குமே வந்துடும். ஸோ ஒரு தடவை நான் போடும்போது இட் மல்டிப்ளைஸ் ஹேஸ் 4 posts. ஃபேஸ்புக் வந்தோடனே அது உடனே நான் என்னோட பேஜ் வந்து ப்ரொஃபைல் ஷேர் பண்ணுவேன். ஐ ஷேர் டு டிஃப்ரெண்ட் குரூப்ஸ், தென் ஐ ஷேர் இன் மை கூகுள் ப்ளஸ், எனக்கு 2-3 profiles கூகுள் ப்ளஸ், ஐ ஷேர் இன் லிங்க் இன் பின்ட்ரஸ். இது மாதிரி ஒரு 10 social மீடியாவில் வித்தின் 3 to 5 minutes நடக்கும். ஸோ எனக்கு 5 minutes கேப் கொடுத்தீங்கன்னா என்னால் வந்து என்னோட சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் இன்னைக்கான டாஸ்க் ஒரு 10% முடிச்சிடும். எனக்கு ஒரு 2 hours ஒர்க் கொடுக்குறீங்க, எனக்கு அடிக்கடி நான் சொல்ற விஷயம் ஈவெண்ட் இருந்தால் ஈவெண்ட் போகும், ஈவெண்ட் இல்லைன்னா வீட்டில் பார்த்து வி டூ ரிசர்ச், வி டூ ரைட் ஆர்டிகல்ஸ், வி ஷூட் வீடியோ, வி லேர்ன் அதர் மெட்டீரியல்ஸ். ஸோ என்ன பண்ணணுன்றது நான் கிளியராக இருக்கும். இதுவே நிறைய பேர் தெரியாது, ஈவெண்ட் இல்லை அப்படின்னா அவங்க வீட்டில் உட்காந்துட்டு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி எப்படி ஈவெண்ட் எடுக்கலாம், யாரை காண்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லி காலிங் மட்டும் தான் பண்ணுவாங்க, இல்லை மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஈவெண்ட் இருந்தால் சொல்லுங்கள், ஈவெண்ட் இருந்தால் சொல்லுங்கள், எல்லா குரூப்லேயும் போயிட்டு அதை பண்ணுறதுக்கு பதில் யூ ஷுட் மேக் பீப்புள் சேஸ் யூ. தட்ஸ் வாட் ஐ ஹவ் லேர்ன்ட்.
சும்மா உட்காந்துருக்கா அந்த நேரத்தில் உட்காந்து என்ன பண்ணா பீப்புள் வில் ஸ்டார்ட் சேசிங் மீ அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி பண்ணேன். இது ஒரு நாள்ல வர விஷயம் கிடையாது, யூ நீட் டு லேர்ன் இட். ஸோ ரொம்ப முக்கியம், நான் சொன்ன மாதிரி 8 hours உங்க பிசினஸ் போடுறேன் நீங்க நினைக்கிறீங்கன்னா அந்த 8 hours சும்மா உட்காரக்கூடாது, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க கூடாது, என்ன பண்ண போறீங்கன்றது. ஓகே, ஸோ லேர்ன் இட் ப்ராப்பர்லி, யூ கேன் டூ தட். This is the thing. Now, Nandhini kept a question, what are the three important qualities someone should possess? I don't know what answer pannala enna keta, I don't know what I'm answering is right or wrong, but enoda answer what I have been doing following is, first thing is passion. I should be passionate about my passion. That's what always my mentor says. Not only passion, passionate about your passion. Unga passion mela ungalku or veri irukum. Passion appadina I will say the burning desire. Nee saapadu thanilam enna pannanum aasa padiyo unga life la, that is your passion. கையில் பணம் எல்லாமே இருக்கு, டைம் எல்லாமே இருக்கு, நீ வந்து கம்ப்ளீட்லி ஃபினான்ஷியலி ஃப்ரீ, டைம் வைஸ் ஃப்ரீ, நீ என்ன பண்ணணும் ஆசைப்படுவது, தட் இஸ் யுவர் பேஷன். இது மாதிரி பேஷன் ஐடென்டிஃபை பண்ணுறது தெர் ஆர் லாட் ஆஃப் டூல்ஸ் அண்ட் லாட் ஆஃப் டெக்னிக்ஸ். அந்த வகையில் ஃபாரன் எம்சி ஃபர்ஸ்ட் யூ ஷுட் பி வெரி பேஷனட் அண்ட் ஆஃப் இந்த இண்டஸ்ட்ரி, அண்ட் யூ ஷுட் பி பீப்புள் ஃப்ரெண்ட்லி. பீப்புள் கூட மிங்கிள் ஆகிறதுக்கு ஒரு ஆசைப்படணும். ஏன்னா நிறைய இடத்துல எங்களுக்கு கொடுக்குற கமெண்ட்ஸ் என்னன்னா, எனக்கு நான் திரும்ப கொடுக்குறது, நீங்கள் எங்கள் கூட ஜெல் ஆகிடுறீங்க, மற்ற எம்சிஸ் வந்து அப்படி ஆக மாட்டேன்றாங்க. அவங்க எதுவும் வந்தாங்கன்னா எம்சி தனி நாங்கள் தனி அப்படின்ற மாதிரி ஏதோ ஷோ நல்லா பண்ணுறாங்க, பட் ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, கனெக்டிவிட்டி இருக்க மாட்டேங்குது. பட் நீங்கள் வரீங்க எங்களோட ஃபேமிலியோட ஒருத்தர் அடிக்க இன்வேரியபிளி எல்லாம் 99.99% ஆஃப் தி ஃபீட்பேக் நீங்கள் வந்து எங்களோட ஒன்றா பழகிடுங்க அப்படிதான்வாங்க. இது வந்து நாங்கள் ஸ்பெஷலாக என்ன எடுக்கணும்னா எங்களுக்கு தெரியல, அது எங்களோட ஹார்ட் அண்ட் சோல் எங்களோட பிளட்ல இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படி ஈஸியாக பழகிடும். ஸோ யூ ஷுட் பி பீப்புள் ஃப்ரெண்ட்லி, அவங்க கூட ஒட்டுதல் இருக்கணும். ஒன் திங் டெடிக்கேஷன் அண்ட் பேஷன், செகண்ட் பீப்புள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், தேர்ட் வாட் கேன் ஐ ஆன்சர், அவங்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுட்டு கொடுக்கணும். சம்டைம்ஸ் அவங்களுக்கு என்ன தேவைன்றது தெரியல அப்படின்னா அதை அனலைஸ் பண்ணி அதோட அதிகமாக கொடுக்கணும். தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் ரைட் இன் மை ப்ரொஃபைல், வி அண்டர்ஸ்டாண்ட் த கிளைண்ட் நீட், வி கிவ் தெம் வாட் தே வாண்ட் பிளஸ் மோர் தன் தட். எப்பவுமே அவங்க இதுதான் கேட்டாங்க அதை கொடுக்கறது வந்து எங்களோட வேலை கிடையாது, அதுக்கும் மேலே கொடுக்கணும். சம் வி ஆல்வேஸ் கிவ் இட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எம்சி கூப்பிட்றாங்கன்னா ரெண்டு எம்சி போவோம், ஒரு பர்ஃபார்மர் ஃப்ரீயாக இருக்காங்கன்னு கூப்பிட்டு போவோம், அங்கே டிஜே அவங்க வைக்கல அந்த டைம்ல அவங்க வந்து டான்ஸ் ஆட வைக்கணும்னா என்னோட லேப்டாப்ல பிளே பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளேலிஸ்ட் செலக்ட் பண்ணுவோம். அது மாதிரி வந்து வி கோ அவுட் ஆஃப் அவர் பாக்ஸ், கிளைண்ட் எப்படிலாம் சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வி கிப் டூயிங். ஸோ அந்த வகையில் ஆஸ் ஆஃப் நவ் நந்தினி எனக்கு கரெக்டான ஆன்சர் கொடுத்தனா தெரியல, பட் த்ரீ திங்ஸ், ஒன் இஸ் த டெடிக்கேஷன், தி பேஷன், செகண்ட் திங் யூ ஹேவ் டு பி பீப்புள் ஃப்ரெண்ட்லி, யூ ஹேவ் டு மிங்கிள் வித் பீப்புள், தேர்ட் யூ ஹேவ் டு கோ அவுட் ஆஃப் யுவர் பாக்ஸ், யூ ஹேவ் டு டூ சம்திங் மோர் தென் வாட் த கிளைண்ட் எக்ஸ்பெக்ட், ஆல்வேஸ் நெவர் கோ மீட் த டார்கெட், கோ பியாண்ட் த எக்ஸ்பெக்டேஷன். தட்ஸ் வாட் தே சே. கிளைண்ட் ஹாப்பினஸ் தாண்டி நிறைய வேர்ட்ஸ் இருக்கு, எக்ஸ்டசி, கஸ்டமர் டிலைட், கஸ்டமர் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க, தட் இஸ் ஹையஸ்ட் லெவல். அதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணுறவங்க. அண்ட் நவ் கமிங் டு கார்த்திக், வித் தட் ஐ திங்க் ஐ வில் ஃபினிஷ் லைவ். இஃப் தெர் இஸ் நோ தர் க்வெஸ்டன், மேபி இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட யாராவது க்வெஸ்டன் கேட்கணும்னா கேட்கலாம். கார்த்திக் நீ கேட்ட க்வெஸ்டன், ஹவு டு கிரியேட் மை ப்ரொஃபைல், எனக்கு கான்டெக்ட்ஸே கிடையாது, நான் புது ஊரில் இருக்கேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் டிசைட் யுவர் ஒர்க் டைமிங். நீ ஃபர்ஸ்ட் கிளியராக இருக்கணும், உனக்கு என்ன வேணும் ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில், எவ்வளோ நேரம் உன்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு விஷயத்தை முடிவு பண்ணிடு. என்ன வேலை வேணாலும் கொடுங்கன்னு சொல்லி யார்கிட்டையும் போகாது, யூ டிசைட். நான் ப்ரொமோட்டர் ஆகிறதுக்கு ஆசைப்பட்றேன், நான் எம்சி ஆகணும்னு ஆசைப்படுறேன், பட் இனிஷியலாக எந்த ஒர்க் கொடுத்தாலும் ஐம் ஓகே அப்படின்வா, இல்லை ஓகே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணுறேன், இவெண்ட்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா ஓகே சேர் தட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றது. பட் யூ ஹவ் டு பி கிளியர் உள்ளே வரும்போது. செகண்ட், எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், உன்னோட ஒர்க்கிங் அவர் என்னன்றதை நீ யார் கூட அசோசியேட் ஆகும் ட்ரை பண்ணி அவங்கள்ட்ட சொல்லிடணும். எனக்கு மார்னிங் 9 to 5, ஸோ வீக் டே வந்தால் ஈவினிங் ஐ வில் பி ஏபிள் டு கம், வீக்கெண்டாக தான் இந்த டைம். ஆனால் இந்த கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கூப்பிடும்போது நீங்கள் போகணும். ஏன்னா தட் இஸ் த பிக்கஸ்ட் சேலஞ்ச் ஐ சி இன் சென்னை. யாராவது என்கிட்ட ஃபுல் டைம் இருக்கவங்க சொல்லுவாங்க, எனக்கு வீக்கெண்ட்னா கூப்பிடுங்க, வீக் டேனா 6 o'clock அப்புறம் கூப்பிடுங்கன்னு. வீக்கில் 6 o'clock அப்புறம் கூப்பிட்டு அதில் 1000 சேலஞ்ச் சொல்லுவாங்க, இந்த இடம் தூரமாக இருக்கு, நான் வீட்டுக்கு வர லேட் ஆகிடும், இல்லை இன்னைக்கு ஆஃபீஸில் ஒர்க் இருக்கு பெர்மிஷன் போட முடியாது, வீக்கெண்ட் கூப்பிட்டா இல்லை இன்னைக்கு கோயிலுக்கு போகும். ஸோ இருக்கிற அந்த 2 days அண்ட் ஈவினிங் டைம்ஸை கேட்டாலும் அங்கே ஏதாவது ஒன்று ரீசன் கொடுத்துட்டே இருப்பாங்க, அப்போ எனக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வரும் கூப்பிட்டு போகிறதுக்கு. ஸோ ஐ ஸ்டாப் காலிங் டைம். அதனால தான் எனக்கு நிறைய பேர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல் டைம் ஆகிறவங்க வந்து என்ன வந்து எம்சி ட்ரைனிங் பண்ணனால கொஞ்சம் அவங்ககிட்ட பேசுறதுக்கே பயமா, ஏன்னா தே நாட் கோயின் டு பி தட் மச் ப்ரொடக்டிவ். அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு வேற ஒரு ஒர்க்குன்னு ஒரு ப்ரெஷர் இருக்கு, ஐ கே நாட் பிளேம் திம், அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, கரெக்டாக அவங்க புரிஞ்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சதுனா தே கேன் டூ திஸ். அந்த வகையில் டிசைட் யுவர் ஒர்க் டைமிங் அண்ட் டெல் சம்மன் ஹூம் வித் ஹூம் யூ வாண்ட் அசோசியேட். உங்களுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்டார்ட் சர்ச்சிங் இன் பெங்களூர் எம்சிஸ், பெங்களூர்ல இருக்கனால பெங்களூர் யார் யார் எம்சிஸ் தான், ஃபேஸ்புக்கில் ஜஸ்ட் இல்லை கூகுளில் சர்ச் பண்ணு, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணு, ஃபேஸ்புக்கில் இல்லை நம்பர் இமெயில் எல்லாருமே வந்து ஒரு மெசேஜ் பண்ணு, இது மாதிரி எனக்கு ரொம்ப கூட அசோசியேஷன் ஆர்ட்ஸ் பண்ணுறேன், வாட் வே யூ கேன் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் தம், டெல் தம் ஐ கேன் டேக் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ஃபார் யூ, உங்களுக்கு உங்களுக்கு ப்ராப்ஸ் எடுத்து கொடுத்து எதாவது பண்ணா பண்ணுறோம், ஆல் ஐ வாண்ட் இஸ் கம் அண்ட் அசோசியேட் வித் யூ. ஒரு 2-3 ஈவெண்ட் போகும்போது உனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், தே வில் மேக் யூ அஸ் அ கோஸ்ட். இப்போ ஆல்ரெடி ஃபார் எக்ஸாம்பிள் என் கூட நன்றி கூடலாம் வர்றீங்க அப்படின்னா எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஏதாவது 1 or 2 parts கண்டிப்பாக உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணுவேன், இல்லை எதுவுமே நீங்கள் பண்ணலாம் எங்கள் கூட அட்லீஸ்ட் பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு அதை வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ண சொல்லுவோம், பிகாஸ் அது ஒரு பிராண்டிங் இருக்குது, அதை பற்றி நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பேசுகிறேன்.
ஸோ ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா உங்களை குட்டி குட்டி செக்மெண்ட் உங்களை வந்து ஹோஸ்ட் பண்ண வைப்போம். அப்போ நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ் எப்படி உங்கள் ப்ரொஃபைல ஷேர் பண்ணலாம், கோஸ்ட் அண்ட் சோன் சோ இவெண்ட்னு சொல்லிட்டு. ஸோ திஸ் இஸ் ஹவ் யூ ஸ்டார்ட் பில்டிங் ப்ரொஃபைல். இது எதுவுமே கிடையாது, ப்ரோகட் அப்படின்னு ஸ்டார்ட் அப்ரோச்சிங் ஸ்கூல்ஸ், டியூஷன் சென்டர்ஸ், என்ஜிஓஸ், ஆர்ஃபனேஜஸ் இது மாதிரி அவங்ககிட்ட போயிட்டு இருந்தால் நான் இவன் டேங்க் நான் வந்து ஐ லைக் டு என்டர்டெயின் யுவர் கிட்ஸ், ஐ டோன்ட் எக்ஸ்பெக்ட் எனி பேமெண்ட், நான் வந்து அவங்க வந்து ஒரு ஹாஃப் அவர் ஒன் ஹவர் என்டர்டெயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஃபனேஜ் இது மாதிரி ஃப்ரீயாக போயிட்டு பண்ண ஆரம்பிங்க. ஸ்கூல்ஸ், டியூஷன் சென்டர், ஆர்ஃபனேஜ், சில பார்க்கில் போய் ட்ரை பண்ணலாம். இட்ஸ் யூ நீட் கம் அவுட் ஆஃப் யர் கம்ஃபர்ட் ஜோன். நான் சில நேரத்தில் அப்படிலாம் ட்ரை பண்ணிக்கேன், பார்க்கில் போயிட்டு ஸ்ட்ரேஞ்சர் யார் என்னன்னு தெரியாது அங்கே போயிட்டு கேம்ஸ் கண்டக்ட் பண்ணலாம். தட்ஸ் வாட் ஐ டிசைட், அங்கே போயிட்டு நல்லா பண்ண முடியும்னா தட் வில் பூஸ்ட் அப் மை கான்ஃபிடன்ஸ் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் போனேன், அந்த பார்க் பக்கம் போனேன், யோசிச்சுட்டு வந்துட்டேன். செகண்ட் டைம் போனேன் வந்துட்டேன், திரும்ப தேர்ட் டைம் போயிட்டு அனலைஸ் பண்ணிட்டு தென் ஐ ப்ராட் ஐ கேம் டு மை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃபீஸ், ப்ராட் சம் ப்ராப்ஸ் அண்ட் தென் ஐ டிட் சம் ஆக்டிவிட்டி. தட் வாஸ் நாட் அப்சல்யூட் சக்ஸஸ் சொல்ல மாட்டேன், பட் நான் நினைச்சதை பண்ணிட்டாங்க வந்து ஒரு எட்டு பத்து பசங்களுக்கு வந்து அங்கே போயிட்டு நான் கேம்ஸ் கண்டக்ட் பூஸ்ட் மை கான்ஃபிடன்ஸ். அதே மாதிரி நீ வந்து எம்சினா ப்ராப்பரான ஒரு இவெண்ட்டை தான் போனது கிடையாது, எங்கெங்க இது மாதிரி ஃப்ரீ இவெண்ட்ஸ் இருக்கோ அது போயிட்டு பண்ண ஆரம்பிங்க. ஒரு சிங்கிங் காம்படிஷன் இருக்கு அவங்க எம்சே வேண்டாம், இல்லை நான் வந்து அட்லீஸ்ட் மைக்காவது பிடிக்கிறேன், ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூ நீட் டு ஸ்ட்ரெஸ், யூ நீட் டு இன்ட்ரோடியூஸ் யுவர் செல்ஃப், யூ நீட் டு டெல் தேம் தட் ஐ கேன் டூ திஸ் ஃபார் யூ, ஆல் ஐ நீட் இஸ் ஜஸ்ட் அ ஃபோட்டோகிராஃப் ஆஃப் தி இவெண்ட். அதுக்கப்புறமா அந்த ஃபோட்டோகிராஃப் வச்சு நீ வந்து யூ கேன் பில்டிங் யுவர் ப்ரொஃபைல், வாட்ச் மை வீடியோ that will explain you how to build in a profile, என்னலாம் profile வேணும் சொல்லிட்டு. I think I've answered your question. And the last question about my trainer, one of my mentors, MJ Manoj, is watching the live. Manoj, I want you to watch, maybe after this video, you can go back to the video and watch it. I have spoken a lot about you and Monisha and the, that not only this video, நிறைய வீடியோ உங்களை பற்றி நிறைய பேசுவோம் தெரியுமா இல்லையா தெரியல. I always owe a lot to you both because you are the pioneers in my event career. You were the starting point in my event career. என்னன்னே மீடியானே தெரியாது, ஏன்னா என்னை வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னா ஐ ஆல்வேஸ் ஓ சம்திங் டு யூ, நாட் சம்திங் ஓ எ லாட் டு யூ. தேங்க் யூ ஸோ மச் அகேன். அண்ட் கார்த்திக் த லாஸ்ட் கொஸ்டின், மை லாஸ்ட் கொஸ்டின் இஸ் ஐ எம் கம்மிங் டு தட். ஒரு க்ரௌட் இருக்கிறாங்க அவங்களை எப்படி என்கேஜ் பண்ணுறது அப்படின்னா தட்ஸ் ரியலி சேலஞ்சிங் திங். இன்ஃபேக்ட் திஸ் இஸ் வாட் ஐ ஆல்வேஸ் டெல் மை கிளைண்ட்ஸ் என்னன்னா, வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் மை செல்ஃப் நந்தினி அண்ட் அதர் ட்ரைனிங் எம்சிஸ் அப்படின்னா, வி ஆல்வேஸ் டச் தி இமோஷனல் பார்ட். ஒரு எம்சி வராங்க, ஒரு பர்த்டே பார்ட்டி வராங்கன்னா கேம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், people will get entertained. But அதை தாண்டி அவங்க கிட்ட பேசுறது ஒரு எமோஷன், அவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு எமோஷனை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அது வந்து ஸ்கில்டு பீப்புளால் மட்டும்தான் முடியும். அதுக்கு தே நீட் லாட் ஆஃப் லேர்னிங். தட்ஸ் வாட் ஐ சே, வி அண்டர்கோ லாட் ஆஃப் ட்ரைனிங், வி அண்டர்கோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ட்ரைனிங், பிஸ்னஸ் ரிலேட்டட் ட்ரைனிங், மணி பேஸ்ட் ட்ரைனிங், இமோஷன் பேஸ்ட் ட்ரைனிங், இதெல்லாம் பண்ணும்போது அங்கே வந்து சில டெக்னிக்ஸ் கற்றுக்கிறோம். கான்ஷியஸாக சப்கான்ஷியஸாக வி ஆர் ஏபிள் டு டூ தட் அவுட் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ். பட் டு ஸ்டார்ட் வித், ஐ நாட் டிஸ்கரேஜிங், உன்னால் பண்ண முடியாதுன்றது. டு ஸ்டார்ட் வித் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஈவெண்ட் போகும்போது நிறைய எம்சிஸ் பண்ண தப்பு என்ன, ஒரு ஈவெண்ட் கிடைக்கும் போது ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் அவங்க கேக்குது வாட் இஸ் அ பட்ஜெட். பட் நெவர் ஐ ஆஸ் அபவுட் பட்ஜெட் இன் ஃபர்ஸ்ட் பிளேஸ். என்னோட க்வெஸ்சன் எப்பவுமே பட்ஜெட் க்வெஸ்சன் லாஸ்டாக தான் இருக்கும். மை ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் உட் பி இவெண்ட் எங்க நடக்குது. மேபி திஸ் இஸ் அகைன் எ டிப்ஸ் ஃபார் அதர்ஸ், ஃபார் அதர் எம்சிஸ் அஸ் வெல். இவெண்ட் ஒரு என்கொயரி எனக்கு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவெண்ட்டுக்கான கிளைண்டோட ப்ரொஃபைல் என்ன, வர ஆடியன்ஸ் வந்து என்ன ஏஜ் கேட்டகரி, என்ன மாதிரியான ஒர்க், என்ன நேச்சர் ஆஃப் ஒர்க், இதுக்கு முன்னாடி எதை மாதிரியான ஈவெண்ட்ஸ் அவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஆஃபீஸ்ல எப்படிலாம் நடந்திருக்கு, எங்க நடக்க போது எவ்வளவு பேர் வரப்போறாங்க, வாட் இஸ் த டைமிங், இந்த இவெண்ட்டுக்கு முன்னாடி இருக்கு, இந்த இவெண்ட்டுக்கு பின்னாடி. ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் தே சே நீங்க வந்து ஒரு டீம் பில்டிங் கேம் மட்டும் பண்ணா போதும் ஒரு ரிசார்ட்ல அப்படின்னு சொல்றாங்க, எத்தனை மணிக்கு ரிசார்ட் வரீங்க, எத்தனை மணிக்கு இருக்க போய், ஏன்னா பேஸ் ஆன் தட் ஐ கேன் பிளான் மை கேம். அவங்க மார்னிங் 8:00 வந்து நைட் 7:00 தான் போறாங்கன்னா, ஈவினிங் அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க, அவங்க ஆல்ரெடி எக்ஸாஸ்ட் ஆயிருப்பாங்க. ஸோ தீஸ் ஆர் தி திங்ஸ் யூ நீட் டு ஆஸ்க் பிஃபோர் யூ கோ ஃபார் அன் இவெண்ட். யூ நீட் டு டு ஆல் திஸ் ரிசர்ச், யூ ஷுட் ஆஸ்க் திஸ் க்வெஸ்சன் டு இவெண்ட் மேனேஜர். இந்த க்வெஸ்சன் அப்படியே பாயிண்ட் பிளாக்கா ஒன் பை ஒன்னா கேட்கும் போது இரிட்டேஷன் ஆகும். ஸோ அங்கே ஒரு ப்ளீஸிங் டோன், அது எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்கிறது தட் கம்ஸ் அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். பட் ஹேவ் செட் ஆஃப் க்வெஸ்சன்ஸ் வாட் யூ வாண்ட் ஆஸ் டு த இவெண்ட் மேனேஜர் வென் யூ கெட் அ க்வெரி, வெதர் இட்ஸ் அன் இவெண்ட் மேனேஜர் ஆர் வெதர் இட்ஸ் அ டைரக்ட் கிளைண்ட். திஸ் ஆர் பேசிக் செட் ஆஃப் க்வெஸ்சன், யாருக்கு இவெண்ட் பண்ண போகிறீங்க, எந்த கிளைண்ட்டுக்கு, அவங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன, என்ன ஏஜ் கேட்டகரி, எவ்வளோ பேர் வர போகிறாங்க, இதுக்கு முன்னாடி எதை மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் அவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல அவங்க இதுக்கு முன்னாடி என்ன இவெண்ட் இருக்க போகுது, இதுக்கப்புறமா என்ன இவெண்ட் இருக்க போகுது, வாட் இஸ் தர் நெட் எக்ஸ்பெக்டேஷன், வந்திருக்கவங்களுக்கு வந்து டீம் பாண்டிங் எடுத்துகிட்டு வரோமா, இல்லை அவங்களுக்கு ஃபன்னு மட்டும் வேணுமா, இல்லை ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணால் போதுமா. ஸோ இதெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், மை மெண்டர் டாக்டர் மகாராஜா இஸ் கோயிங் டு டூ லைவ் இந்த குரூப், ப்ராப்ளி தோஸ் வாண்ட் டு வாட்ச் தட் யூ கேன் வாட்ச், ஆர் ஐ வில் பி ஃபினிஷிங் மை லைவ் இன் அதர் 2-3 மினிட்ஸ், ஐ வில் ஷேர் திஸ் லிங்க் ஆஸ் வெல். எஸ் இஸ் கோயிங் டு ஸ்டார்ட் இன் சம் டைம், இஸ் கோயிங் டு இஸ் அ வெரி ஸ்பான்டேனியஸ் பர்சன், எப்போ எடுத்தாலும் என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம் சொல்லி எப்போ எடுத்தாலும் யூ கேன் கோ ஆன் லைவ். எஸ் டு ஆன்சர் யுவர் கொஸ்டின் கார்த்திக், லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்ன கொஸ்டின்ஸ் கேட்கணும்னு சொல்லிட்டேன், அண்ட் தென் அவங்க சொன்னதை பேஸ் பண்ணி இந்த ஆடியன்ஸ்க்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு யூ ஷுட் டூ த ரிசர்ச். ஓகே, அவங்க சொல்லிட்டாங்க 20-40 அப்படின்னு, நான் சொல்றது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான விஷயம், ஆனால் இதெல்லாம் பண்ணா ஷோர் ஷார்ட் சக்சஸ். இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னா, எஸ் இஃப் யூ வாண்ட் டு பி வெல் எஸ்டாப்ளிஷ்ட் எம்சி, வெல் நோன் எம்சி, இல்ல
வெல் நோன் கூட நான் சொல்ல மாட்டேன். அந்த இவெண்ட்ல நீ எக்ஸலண்டா பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஷோர் ஷார்ட் இட் கேன் டூ சார். ஸோ 20 to 40 இயர்ஸ் அதுதான் அவங்க ஆடியன்ஸ் சொல்றாங்கன்னா அப்ப அதுலேயே தெரியும் அந்த ஏஜ் கேட்டகரி என்னென்னா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ஏஜ் கேட்டகரி விஷயம் டான்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க, சிங்கிங் என்ஜாய் பண்ணுவாங்க, மற்றவங்க கலாய்க்கிறது என்ஜாய் பண்ணுவாங்க. பட் அதுலேயும் சில எக்ஸப்ஷனல் கேசஸ் இருப்பாங்க, அவங்க டெசிக்னேஷன் போகுது. அவங்க ரொம்ப டெக்னிக்கல் பர்சன் ஆனாங்கன்னா அவங்க பேசவே மாட்டாங்க, ரொம்ப ஷையா இருப்பாங்க. மேனேஜர் சொல்லிடுவாங்க என்னோட பாய்ஸ்ல ரொம்ப ரொம்ப ஷை, வெளியவே வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நீங்க ஸ்டார்டிங்ல கேட்டு வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி யூ நீட் டு ப்ரிப்பேர் அண்ட் யூ ஷுட் ஆல்வேஸ் கோ ஓவர் ப்ரிப்பேர். தட்ஸ் வாட் ஐ டு. ஒரு இவெண்ட்டுக்கு போற அப்படின்னா எல்லாருமே பர்த்டே கூட மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டு கேம் பண்ணுங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஐ சீ தட் ஐ ஆல்வேஸ் கோ வித் 20 to 30 கேம்ஸ் ஒரு பர்த்டே பார்ட்டி போறேன்னா. கார்பரேட் அப்படி போனா 30 to 40 கேம்ஸ். பட் எங்க போனாலும் சரி நான் போறதுல வந்து நாட் ஈவன் 10 or 20% பி ஏபிள் டு கம்ப்ளீட். பட் ஐ ஆல்வேஸ் கோ ஓவர் ப்ரிப்பேர். ஏன்னா அதுல இருந்து எதுல இருந்து வேணாலும் எதை வேணாலும் எடுத்து வந்து நீங்க யூஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிள், ஐ ஆல்வேஸ் ஹவ் மை லிஸ்ட் இன் எக்ஸல் வித் மை கேம் லிஸ்ட். என்ன கேம், அந்த கேம் எப்படி கண்டக்ட் பண்ணோம், இன்க்ளூடிங் த ரூல்ஸ். ஐ ஷேர் இட் ஒன்லி வித் மை ட்ரைனிஸ் அண்ட் மை பிசினஸ் பார்ட்னர்ஸ், மை பெய்ட் ட்ரைனிஸ் அண்ட் மை பிசினஸ் பார்ட்னர்ஸ். ஏன்னா அது கம்ப்ளீட், அது என்னோட இந்த 5 வருஷம் உழைப்பு கம்ப்ளீட் ரூல்ஸ் இருக்கிற மாதிரி. பட் ஸ்டில் எவ்ரி இவெண்ட் வென் ஐ கோ ஐ ரைட் அனதர் ஃப்ரெஷ் ஆஃப் இன் ஃப்ரெஷ் பேப்பர், ஐ ரைட் தி கேம் லிஸ்ட். இப்ப நாளைக்கு எனக்கு ஒரு இவெண்ட் இருக்கு, ஒரு கார்பரேட் அவுட்டிங் இருக்கு அப்படின்னா பேப்பர் அந்த கம்பெனி நேம் எழுதிட்டு திஸ் ஆர் தி கேம்ஸ் ஐம் கோயிங் டு டு, திஸ் ஆர் தி ஆர்டர் ஐம் கோயிங் டு டு, தியரிட்டிக்கலா ரெடி பண்ணிட்டு அங்க போனதுக்கு அப்புறமா ஸ்பாட்ல வந்து மாத்திப்பேன் அந்த ஆடியன்ஸ் கேட்ட மாதிரி. பட் இதுல என்ன கேம்ஸ் சொல்லணும்னா மோஸ்ட்லி இதுதான் நடக்கும். ஸோ வென் யூ ஹேவ் அ கிளியர் லிஸ்ட் அண்ட் வென் யூ ஹேவ் அ கிளியர் பிளான் இதெல்லாம் பண்ண போறேன் போது அங்க என்ன ஆனாலும் பிளானே பிளான் பி பிளான்ஸ் வந்து உங்களோட அந்த கேம் லிஸ்ட் வந்து எடுக்க முடியும். ஸோ தேர் இஸ் அ க்ரௌட், உன்னோட க்வெஸ்சன் டேரக்ட் ஆன்சர் பண்ண ஒரு க்ரௌட், ஒரு சிங்கிங் நடக்குது, கருவிக்கு நடக்குது, அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா யூ ஹவ் பின் டன் தி ப்ராப்பர் ரிசர்ச் அவங்க எது மாதிரியான க்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவங்க சிங்கிங் க்ரௌடு, அவங்க சிங்கிங்கே க்ரௌட் இல்ல அப்படின்னா அந்த இடத்துல நீங்க சிங்கிங் வச்சது தப்பு. சோ சில இடத்துல வந்து வைக்கும் போது இவன் மேஜருக்கே நம்ம சஜஸ்ட் பண்ணணும், இல்ல சார் இது தப்பான இவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எம்சி ஆல்வேஸ் ஹேஸ் ரைட் எண்ட் ஆஃப் தி டே ஃபைனலா, இல்ல இவன் மேஜர் வந்து இல்ல இதுதான் பண்ணணும்னு சொன்னா எனக்கு இது சரியா பண்ண சார் பர்ஸ்ட் ஐ டூ இட் ஃபார் யூ, அதுதான் சிம்பிள். சோ ஆல்வேஸ் டூ தி ரிசர்ச் அபவுட் தி ஆடியன்ஸ், ஆஸ்க் देम வாட் ஆர் தி திங்ஸ் இன்வால்வ்ட் இன் தட் அண்ட் தென் டூ தி இவெண்ட். அப்புறம் மீ லாஸ்ட் க்வெஸ்சன், ஐ திங்க் கார்த்திக் ஹேவ் ஆன்சர்ட் யுவர் க்வெஸ்சன். இஃப் ஸ்டில் ஐ ஹேவன்ட் ஆன்சர்ட் யுவர் க்வெஸ்சன் ப்ளீஸ் பிங் மீ, ஐ வில் ஆன்சர் தி க்வெஸ்சன் இன் எ பெட்டர் வே. With that, I'd like to end my live. It was 1 to 15 minutes. Thank you everyone who have watched this live. It was a spontaneous live today. I didn't prepare any topic. I just came and I said I will answer the questions here. What was my thing? You can ask anything about events, online marketing, about my team. And no one asked about my team. No one asked about online marketing. And certain questions about events. Okay, Karthik has said thank you. And Karthik has a small homework for you because you have asked a lot of questions. I've answered them as well. As I said, I would like to spend time with some person who deserves it. So a small homework for you at the end of this live, when you find time, I want you to sum up whatever you have understood from this live. Not only for Karthik, whoever wishes, whatever you understood from this live, whatever the good takeaways for you, you can jot it down, you can make it as a bulletin point, or you can write it as a paragraph, you can share it here in this live. I will take it as a testimonial, share it in my website, and I'll also make you popular. Okay, that's the thing, that's the homework for Karthik and all of those who have been watching this live. Because whenever you finish a training, just like that, if you leave it, you are going to forget. For example, 50 நிமிஷம் நான் பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் நீங்க விட்டீங்கன்னா நாளைக்கு மார்னிங் வந்து அகைன் நீங்க உங்களோட ரொட்டீன் லைஃப் தான் போக போறீங்க, எல்லாமே மாறுது. ஸோ இந்த லைவ் முடிச்சோடனே ஒரு பேப்பர் பென் எடுத்து இல்லை உங்க மொபைல்ல வந்து நீங்க ஏதாவது நோட் பண்றீங்க, ஈவன் 1 point, 2 point, 3 point எவ்வளவு ஞாபகம் வருது நோட் பண்றீங்க அப்படின்னா தட் வில் ரிமைன் ஃபார் எவர் வித் யூ. நாளைக்கு நீங்க வந்து இதெல்லாம் மைண்ட்ல போட்டு ரொம்ப ஞாபகம் வச்சுருந்ததுல உங்க நோட்டை பாத்துறீங்க பண்ணலாம். ஸோ தட் வில் பி அ பிகஸ்ட் பீஸ் ஆஃப் அட்வைஸ் ஐ வுட் லைக் டு கீப் அட் தி எண்ட் ஆஃப் திஸ் லைஃப். Once again, thank you everyone who has been watching this live. This is Emcee Thamizharasan signing off. To know more about me, please log into my website www.chennaieventemcees.com and my mobile and WhatsApp number 984-000-3813. And next, my mentor Dr. Maharaja is going to start his live. Probably, I'll be sharing his live link on my profile. For wishes, you can watch his live. Thank you. Stay blessed. Good night.